मज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकथा मह्यं ददाति स्वपदान्तिकं। वन्देऽहं श्रीगुरो श्रीयुधपदकमलं श्रीगुरून् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैदं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधा कृष्णपादान् सहगणललिता श्रीविशाखान्वितांश्च। हे कृष्णकरुणा सिन्धो दीनबन्धो जगत्पदे गोपीश गोपिकाकान्त राधाकान्त नमोऽस्तुते। तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ॐ विष्णुपदाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते भक्तिवेदान्तस्वामिन् इति नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्यदेशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா Krishna, கிருஷ்ண Krishna, கிருஷ்ணா Hare Krishna, ஹரே Hare Krishna, ஹரே ராமா ஹரே Hare ராமா Rama, ராம Rama ராமா Rama, ஹரே ஹரே Hare Hare. ஹரே கிருஷ்ணா Hare Krishna, ஹரே Hare Hare கிருஷ்ணா Krishna, Krishna Hare கிருஷ்ண Krishna, கிருஷ்ணா Hare ஹரே ஹரே Hare. ஹரே ராமா Hare Rama, ஹரே Hare ராமா Rama, ராம Rama ராமா Rama, ஹரே Hare Hare. ஹரே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. Krishna. ஹரே கிருஷ்ண Hare மாதாஜி. Krishna Mataji. Hare Krishna எல்லாருக்கும் Mataji. நமஸ்காரம். தர்ணி மாதாஜி பிரணாம்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. Pranam Mataji. பிரணாம்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆரம்பிக்கிறோமா? ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. பகவானுக்கு பிரார்த்தித்து கொண்டு இந்த 14வது சாப்டர் ஆரம்பிப்போம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தர் இஸ்கான் மேங்களூருக்கு நம்ம பணிவான வணக்கத்தையும் பிரார்த்தனையும் சமர்ப்பிப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இன்றைய அத்தியாயம் 14 படிக்க போறோம். ஸ்ரீ குணத்ரய விபாக யோகம். குணத்ரய விபாக யோகம், அதாவது ஜட இயற்கையின் முக்குணங்கள் பற்றி படிக்க போறோம். நீங்க படிச்சிருக்கீங்க. குணம், நமக்கு 3 விதமான குணங்கள் இருக்கு. அந்த 3 விதமான குணங்கள் பற்றியும் அதனுடைய ஆதிக்கம் பற்றியும் படிக்க போறோம் இன்றைய வகுப்புல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எதற்கு முன்னாடி நேற்று 13வது அத்தியாயம் பார்த்தோம் இல்லையா? என்ன அத்தியாயம் பார்த்தோம் சொல்லுங்க பாப்போம். நேற்று பார்த்த அத்தியாயத்தை சொல்லுங்கம்மா. இயற்கையும் அனுபவிப்பதும் உணர்வும். அது என்ன சொல்றது? சேத்ரஜ்ஞ விபாக யோகம் இல்லையா? அதுல அர்ஜுனனுடைய 6 கேள்விகள். என்ன கேள்விகள்? ரொம்ப நல்ல கேள்விகள் கேட்டாங்க. யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நேத்து நான் கேள்வி கேட்கல, இதை கேட்கிறேன். சொல்லுங்க மாதாஜி, மடபடன்ட்டு சீக்கிரம். முதல்ல என்ன கேட்டாரு? யோசிங்க, சொல்லுங்க மாதாஜி. எதை பற்றி கேட்டாரு? 6 கேள்விகள். புரியலையா மாதாஜி நேத்து நடத்துனது? ஹரே கிருஷ்ண மாதாஜி, நேத்து எதை பற்றி அர்ஜுனன் கேள்விகள் கேட்டாரு? 6 கேள்விகள், முக்கியமான கேள்விகள். பூர்ண பக்தியில் ஈடுபடுறத பத்தி சொன்னாங்க. ஜட குணங்கள் பத்தி சொன்னாங்க மாதாஜி. ஒரு மாதாஜி சொல்றாங்க, கேளுங்க எல்லாரும்.
அதான் சொல்லுங்க மாதாஜி சொன்னீங்க நீங்க. சொல்லுங்க பிரகிருதி மாதாஜி. புருஷ ஆ, பிரகிருதி புருஷ கஷேத்திர கஷேத்திரஞ ஞேய ஆ. அஹ், ஞானம் அதுதான் இது ஞானம் ஞேயம் இல்லையா? ஞானம் 6 ஞேயம். கேள்வி. ஆமா. சேத்திரம் சேத்திரம்னா என்ன? களம், உடல். உடல். உடல் ஆமா, மாதாஜி. உடல். வெரி குட். சரீரம் சரீரம் சேத்திரஜ்யம்னா சரீரம் என்ன? சரீரம். சேத்திரஜ்யம்னா என்ன? அறிவு அறிவு அந்த உடலை அறிவு. உடலை ஆ, அறிபவர் இல்லையா? அறி உடலை ஆமா. அறிபவர் தான் சேத்திரஜ்யன் இல்லையா? அறியப்படும் உடலை அறிபவர் அறியப்படும். சேத்திரஜ்யன். அது நீங்க படிக்கணும், கவனிக்கணும். ஹரே கிருஷ்ணா. சேத்திரஜ்யன் 2 பேர் இருக்காங்க நம்ம உடல்ல. யாரெல்லாம் சொல்லுங்க யாராவது? ஆத்மா பரமாத்மா மாதாஜி. வெரி குட். ஆமா. ஆத்மா பரமாத்மா 2 பரம். பேர் இருக்காங்க. ஓகே. பிரகிருதி ரெண்டு சொன்னீங்களே, 2 பேர் இருக்காங்க. அவங்கதான் சேத்திரஜ்யன். 2 பேரும் ஆத்மா பரமாத்மா. ஆத்மா ஆத்மா பரமாத்மா. வெரி குட் சொன்னீங்க. ஆத்மா நம்ம உடல்ல இருக்காரு. பரமாத்மா அவங்கவுங்க உடல்லையும் இருக்கக்கூடிய ஆத்மாவோட எல்லார் உடல்லையும் ஒரே பரமாத்மா தான் இருக்காரு அப்படிங்கிறத பார்த்தோம் இல்லையா? 2 பேருக்கு என்ன டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். அடுத்தது பிரகிருதினா என்னன்னு பார்த்தோம். பிரகிருதினா இயற்கையான ஜட இயற்கை. வெரி குட். ஜட இயற்கைன்னு பார்த்தோம். புருஷனா என்னன்னு பார்த்தோம். புருஷனா கலாம் கலாம் தானே. புருஷன்னா கலாம் தானே. சேத்திரம்னாதான் களம். புருஷன்னா அனுபவிப்பாளர். அனுபவிப்பாளர் யாரு? அனுபவிப்பாளர் எல்லாத்தையும். பரமபுருஷர் தான் அனுபவிப்பாங்க. பரமபுருஷர். வெரி குட் வெரி குட். பரமபுருஷர் தான் அனுபவிப்பாளர் இல்லையா? ஆக நீங்க இந்த 6 தத்துவம் 6ஐ பற்றி நல்லா புரிஞ்சுக்கிட்டா உங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. இந்த அத்தியாயம் ரொம்ப ஈஸி. ஓகேயா? சேத்திரம் சேத்திரங்கிறது களம் உடல். புருஷங்கிறது அனுபவிப்பாளர் பரமாத்மா பகவான். அடுத்தது என்னது? சேத்திரங்கிறது ஆத்மா பரமாத்மா இல்லையா? ஞானம்ங்கிறது இந்த உடல் ஆத்மா பரமாத்மாவை பற்றிய அறிவு தான் ஞானம். ஞேயம்ங்கிறது அந்த ஞானத்தினுடைய இலக்கு. இதெல்லாம் பார்த்தோம் இல்லையா? அடுத்தது ஞானத்தை எப்படி அடையிறது அப்படிங்கிறது பற்றியும் நம்ம படிச்சோம் இல்லையா? ஞானத்தை எப்படி அடையலாம்? இடைவிடாம பக்தி பண்ணி அடையலாம். அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை ஏற்று அவர் மூலமாக ஞானம் பெறலாம் அப்படிங்கிறத பார்த்தோம் இல்லையா? அடுத்து வேற என்ன பார்த்தோம்? இந்த ஞானம் அடையிற கூடியதுக்கு முக்கியமான ஒரு தகுதிகள் என்ன இருக்கணும் எல்லாருக்கிட்டைங்கிறதோ எவ்வளவு தடவை மாறி மாறி நம்ம படிச்சோம் இல்லையா? பணிவு இருக்கணும், அகிம்சையா இருக்கணும், சுய கட்டுப்பாடு இருக்கணும், பற்றில்லாத இருக்கணும். இதெல்லாம் புலனடக்கம், விருப்பு வெறுப்பு, புலனடக்கம். வெரி குட். சுய கட்டுப்பாடு, அறிகுறிகள், புலனடக்கம். இட இதெல்லாம் நம்பிக்கை, நம்பிக்கை இருக்கணும் குரு மேல. ஹரே கிருஷ்ணா. ஆக இந்த வகையில குரு மூலமாக பக்தி மூலமாக இந்த பண்புகள் மூலமாக 19 பண்புகள் நம்ம ஞானத்தை வளர்க்கக்கூடிய பண்புகள் படிச்சோமா இல்லையா? மாதாஜி நீங்க ஒரு தடவை புக்கு வச்சிருந்தா வீட்டுல போய் ஒரு தடவை பாருங்க. இங்கே உங்களுக்கு புரியலைன்னா கூட கேளுங்க, நாங்க சொல்றோம். ஓகேயா? மறக்கிறது இயற்கை தான். அது ஒண்ணும் இல்லை. மருதியை கொடுக்குறவரும் பகவான் தான். ஆனா திரும்ப ஒரு தடவை பார்த்தா வந்துடும். நம்ம தான் பிளேலிஸ்ட்லயும் போடுறாங்க, அதை பார்த்தலாம். ஓகேயா? அடுத்து ஆத்மா பரமாத்மா ரெண்டுக்கு என்ன அவங்களுடைய பண்புகள் என்னங்கிறத பார்த்தோம். ஆத்மா எப்படிப்பட்டது? ஆத்மா அழியக்கூடியதா? அழிவில்லாதது மாதாஜி. அழிவில்லாதது. பார்த்து கூட சொல்லுங்க. இதுல அழிவில்லாதது, நித்தியமானது. ஆத்மா யாருகிட்ட இருந்து வந்துச்சு? பரமாத்மாட்ட இருந்து தான் வந்துச்சு வந்தது. பகவான் கிட்ட இருந்து தான் வந்தது. அதனால ஆத்மா யாருக்கு சொந்தம்? பகவானுக்கு தான் சொந்தம். பகவானுக்கு தான் சொந்தம். இந்த பெரிய ஆன்மீக உலகத்துல இருந்து வந்தது, ஆன்மீக உலகத்தை சார்ந்தது. இப்ப பகவானுடைய பண்புகள் என்ன? பகவான் எங்க இருக்காரு? ஒரே இடத்துலயா இருக்காரு? எல்லா இடங்களிலும் நிரம்பி இருக்கிறார். நீக்கமர நிறைந்து இருக்கிறார். நம்ம புலன்களை எல்லாம் தோற்றுவித்தவர் யாரு? பகவான் தான். நம்முடைய இதயத்திலேயும் பரமாத்மா இருக்காரு. இதயத்துல இருக்கிறவருக்கு என்ன சொல்றோம்? நம்ம பரமாத்மான்னு சொல்றோம். பரமாத்மா நம்ம செய்யக்கூடிய செயலுக்கு சாட்சியா இருக்காரு இல்லையா? சாட்சியா தானே இருக்காரு. சாட்சியா இருக்காரு. ஆனா நம்மோட கலக்க மாட்டாங்க. கலக்காம தனியா இருப்பாங்க. வெரி குட். தனியா தான் இருப்பாங்க. யாரோடைய ஆத்மாவும் உடம்போட கலக்காது. பரமாத்மாவும் இருந்து விட்னஸா இருப்பாங்க இல்லையா?
நம்ம ஆமாங்க. செய்யக்கூடிய காரியங்களை பார்த்துட்டு இருப்பாங்க. அது மாதிரி சிசிடிவி கேமரா மாதிரி நம்ம பார்த்தோம் இல்லையா? ஆமாங்க ஓகே, மாதாஜி. ஆமா. ஹரே கிருஷ்ணா. அடுத்து பகவான் தான் அனுபவிப்பாளர், புருஷா. புருஷாங்கிறது யாரு? பகவான் இல்லையா? அவரை பற்றியும் அவருடைய குணநலன்கள் பற்றி பார்த்தோம். பகவான். அடுத்து ஞானம்னா என்னன்னு பார்த்தோம். ஞானம்ங்கிறது என்னது? சேத்திரம், அதாவது உடல், ஆத்மா, பரமாத்மாவை பற்றிய அறிவு தான் ஞானம்னு சொல்றோம் இல்லையா? அதை சச்சுனா இலக்கு. இந்த ஞானத்தினுடைய இலக்கு என்ன? பகவானை அடைதல் தான். நம்ம எங்க இருந்து வந்தோம்? பகவான் கிட்ட இருந்து தான் வந்தோம். நம்மங்கிறது இந்த உடம்ப குறிக்காது. எதை குறிக்கும்? ஆத்மா. ஆத்மாதான். நான்கிறது உடல் அல்ல, ஆத்மா அப்படிங்கிறதெல்லாம் படிச்சிருக்கோம் இல்லையா? ஆக இதெல்லாம் நேற்று நம்ம படிச்சது. இன்னும் கொஞ்சம் நீங்க பரவாயில்ல, நல்லா சொன்னீங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா பார்த்துட்டு வாங்க. ஓகேயா? அப்பப்ப பார்த்துட்டா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். அதுக்காக தான் சொல்றோம். இந்த 6 கேள்விகளுக்குரிய பதில நல்லா புரிஞ்சு அதனுடைய விளக்கத்தை ஓரளவு பார்த்துக்கலாம். உடல் தான், உடலுடைய தன்மைகள், உடல் 24 மூலக்கூறுகளால் ஆனது, என்னென்ன மூலக்கூறுகள், அதெல்லாம் எவ்வளவு விரிவா படிச்சோம் இல்லையா? உடலுக்கும் ஆத்மாவுக்கும் என்ன வேறுபாடு, ஆத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் என்ன வேறுபாடு, இதெல்லாம் பார்த்தோம். ஓகே, அடுத்தது போலாமா இன்னைக்கு? அதை நாளைக்கு நல்லா படிச்சிருங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பிரணாம்ஸ் மாதாஜி. பிரணாம்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆரம்பிக்கலாமா அடுத்தது? ஆரம்பிக்கலாம் மாதாஜி. ஓகே மாதாஜி, ஓகே மாதாஜி. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஜட இயற்கையின் முக்குணங்கள், அதாவது குணத்ரய விபாக யோகம். 14வது அத்தியாயத்துல 3 குணங்கள் என்ன? யாராவது சொல்லுங்க. 3 குணங்கள் நம்ம கிட்ட என்னென்ன குணம் இருக்கு? ரஜோகுணம், சத்வகுணம், தமோ குணம் இல்லையா? தமோ குணம். இந்த 3 குணங்கள் அது எங்க நம்ம கிட்ட இருக்கு, எப்படி இருக்குங்கிறத நம்ம படிக்கிறோம் 1ல இருந்து 7 வரைக்கும். அடுத்து இந்த குணத்தினுடைய ஆதிக்கம் பற்றி படிக்கிறோம். அடுத்து ஒரு எதுல இருந்துன்னா ஒரு 8ல இருந்து 10 வரைக்குமான இதுல சத்துவம், ரஜோ, தமோ குணம். சத்துவ குணங்கிறது, சத்துவ குணத்துல நம்ம இருக்கிறப்ப எப்படி இருப்போம்? நல்லா காமா இருப்போம். அது நல்லா தெளிவா இருக்கும் நம்ம மைண்டு, நம்ம புத்தி எல்லாம் இல்லையா? பொருள்களை நம்ம அது என்ன உண்மையான உருவுல பார்ப்போம். ரஜோகுணங்கிறது அவங்களுக்கு ஒரு நேரமும் ஹரிபரியில இருப்பாங்க, பதட்டமா இருப்பாங்க. தமோ குணங்கிறது எப்பவுமே மயக்கமா பித்து பிடிச்சாப்புல இருப்பாங்க. அதுதான் இந்த 3 விதமான குணங்கள் பற்றி டீட்டெயில்டா படிப்போம். அடுத்தது இந்த குணங்களுக்குள்ளே நம்ம இந்த குணங்களுக்கு உட்பட்டு மடிகிறப்போ, மரணத்தின் போது மடிந்தால் எங்கே போவோம் அப்படிங்கிறத பற்றி படிப்போம். சத்துவ குணத்துல இருந்து பகவானுடைய எண்ணத்துல இருந்தா சொர்க்கலோகம் போவோம். ரஜோகுணம்னா அவங்களுக்கு பலநோக்கு செயல்கள்ல தான் ஈடுபட்டிருப்பாங்க இல்லையா? தான் நல்ல பெரிய பங்களா கட்டணும், தன் மனைவி மக்களை நல்லா வாழ வைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையெல்லாம் இருக்கு. அப்படி ஒரு ஆசையோடு அவங்க விருப்பத்தோடு பிறந்தா இந்த பௌதிக உலகத்துக்கு, பூலோகத்துக்கு தான் அந்த ஆசையை நிறைவேற்றுவதற்காக வர வேண்டியது இருக்கும் இல்லையா? ஆகையினால அவங்க பூலோக கிரகங்களுக்கு தான் வருவாங்க, ரஜோகுணத்துல இருக்கிறவங்க மரணத்திற்கு பிறகு. இவங்க தமோ குணம், அவங்களுக்கு என்ன செய்யறோன்னு தெரியாது, அவங்க நரகலோகங்களுக்கு போவாங்க அப்படின்னு பார்ப்போம். நம்ம டீட்டெயிலாக படிப்போம். அடுத்து இந்த குணங்கள், இந்த முக்குணங்களையும் தாண்டி மேலே செல்லணும், அதுதான் நம்முடைய இலக்காக இருக்கணும் இல்லையா? சத்துவம் தான் ரொம்ப சூப்பர் குணம், ரொம்ப சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு குணம் தான் சத்துவ குணம். ஆனா அந்த சத்துவத்தையே தாண்டி எப்படி போறது, அப்படி சத்துவத்தை தாண்டி சுத்த சத்துவத்தில் இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க, அவங்க நடத்தை எப்படி இருக்கும், அவங்க அறிகுறிகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி எல்லாம் நம்ம படிப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்த ஸ்லைடு. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது போலாமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆக இதேதான் 14 அத்தியாயத்தின் சுருக்கம் என்ன? 3 குணங்கள் பற்றி 1 to 9, குணத்தினுடைய ஆதிக்கம் பற்றி அறியக்கூடியது 10ல இருந்து 13 வரைக்கும். குணங்களுக்குள்ளேயே நம்ம செயல்பட்டு மரணித்தால் எப்படி எந்தெந்த லோகங்களுக்கு போவோம் அப்படிங்கிறது 14 to 18. அடுத்து இந்த 3 குணங்களையும் தாண்டி சுத்த சத்துவத்தில் நிலை பெற்றிருக்கக்கூடியவர்களுடைய அறிகுறிகள் என்ன, அவங்க நடத்தை எப்படி இருக்கும், அவங்க குணம் எப்படி இருக்குங்கிறத பற்றியும் படிப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.
இந்த 3 பேரை பாருங்க. முதல் படம் என்ன குணத்தை காட்டுது நமக்கு? சத்துவம் இல்லையா? அமைதியா இருக்காங்கல்ல தியானத்துல. 2வது படம் எதை காட்டுது? என்ன ரஜோகுணம் படம்? மாதாஜி. ரஜோகுணம். 3வது படம் தமோ தமோ குணம். வெரி தமோ குட். குணம். தமோ ஆமா, 3 குணங்களை பார்க்கிறோம். அடுத்தது மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. அடுத்தடுத்து பாத்தீங்க மாதாஜி, பார்த்தாச்சு. ஹரே கிருஷ்ணா. இந்த பாருங்க, 3 குணங்களுக்கு இடையே போட்டா போட்டி இல்லையா? என்ன போட்டா போட்டி? எந்த குணம் மேலோங்கிறது அப்படிங்கிறத நம்ம இதெல்லாம் பார்க்குறோம் இல்லையா? அந்த சிவப்பா இருக்கிறது வந்து ரஜோ, பச்சை வந்து சத்துவகுணம், கருப்பா இருக்கிறது வந்து தமோ குணம். ஆக இந்த போட்டா போட்டியில் யார் ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறத பின்னாடி பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஆக இந்த கயிறுகள் தான் குணத்தை காட்டுது. நல்லா கவனிங்க. குணம் என்றால் கயிறு. குணங்கிறது இங்கே கயிறாக போட்டிருக்காங்க உதாரணத்தோட. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க. என்ன பிரபு? ஹரே மாதாஜி, மியூட் பண்ணிக்கங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஆக இந்த கயிறு வந்து பச்சை சத்துவம், சிவப்பு ரஜோ குணம், நீலம்ங்கிறது தமோ குணம். இந்த வர்ணங்களை வச்சு நம்ம அதை புரிஞ்சுக்கிறோம். நம்ம வாழ்வில் ஒவ்வொரு அம்சத்தையும் எந்தெந்த குணம் பாதிக்குது, அதனுடைய தன்மை, அந்த குணத்தினுடைய குணத்தை வச்சு நம்முடைய தன்மை, நம்முடைய நடத்தை, நம்ம வாழ்க்கையை வந்து எப்படி எதிர்நோக்குறோம் அப்படிங்கிறதெல்லாம் குணத்தை அடிப்படையாக வச்சு. இப்போ சத்துவத்தில் இருந்தால் நம்ம எப்படி இருப்போம், ரஜோவில் இருந்தால் எப்படி இருப்போம், நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் பற்றி படிப்போம். அப்போது இந்த குணங்கள் வந்து நம்மளை எப்படி பாதிக்குது, நம்ம உடலை எப்படி பாதிக்குது, மனசை எப்படி பாதிக்குது, நம்முடைய உணர்ச்சிகளை வந்து எவ்வாறு மாறுது இந்த குணங்களுக்கு ஏற்ப அப்படிங்கிறத பற்றி டீட்டெயில்டாக படிப்போம் பின்னாடி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஆக இந்த 3மே, இந்த கண்ணாடி, அடுத்தது இந்த படம், இது சத்துவம், ரஜஸ், தமோ வந்து ஒன்றுமே செய்யாது, சிம்பிளாக இருக்கும். இது வந்து ஒரு எடுத்துக்காட்டாக இந்த படத்தை போட்டிருக்காங்க. அடுத்து ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்தடுத்து கொண்டு போகும் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த குடும்பத்தை பாருங்க, எப்படி சந்தோஷமா இருக்காங்க. இவங்கெல்லாம் என்ன குணத்துல இருக்கிறதாக நீங்க நினைக்கிறீங்க? என்ன குணத்துல இருப்பாங்க மாதாஜி? சந்தோஷமா என்ன ஒரு குடும்பம்னா சத்துவ குணம் மாதாஜி. சத்துவ குணத்துல இருப்பாங்க. குட். அடுத்தது ஹரே கிருஷ்ணா. அந்த பாருங்க, இந்த குடும்பத்தை பாருங்க எப்படி இருக்காங்க. ரொம்ப சுறுசுறுப்பா இருக்காங்க. ரஜோகுணம் பாருங்க. ஒவ்வொருத்தவங்க போன் பண்ணிட்டு இருக்காங்க, இவன் லேப்டாப் வச்சுட்டு இருக்கா, இவங்க வந்து விளையாடிட்டு இருக்கா, இந்த அம்மா வந்து ஓஹோ ஆகட்டு ஏதோ சீரியல் பார்த்துட்டு இருக்கு. ஆக இதெல்லாம் வந்து ரஜோகுணத்தில் இருக்கக்கூடியவங்க குடும்பம் இப்படிதான் இருக்கும். இது வந்து இவங்க எப்படிதான் வாழ்றதுன்னு தெரியாம எப்படியோ சாப்பிட்றது, தூங்குறது, இதை தவிர எதுவுமே தெரியாது இவங்களுக்கு. அப்படிப்பட்ட குடும்பம் என்ன குடும்பம்? தமோ குணம். தமோ குண குடும்பம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. சரி, இப்போ இந்த நம்ம உள்ள போய் படிக்கிறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு குணத்தையும் இருக்கிறவங்க எப்படி எப்படி நடந்துக்கிறவாங்க அப்படின்னு புத்தகங்கள் படிக்கிறதுல கூட வேறுபாடு இருக்கு. தத்துவ குணத்துல இருக்கிறவங்க எப்படிப்பட்ட புத்தகங்களை படிப்பாங்க? நல்ல உற்சாகம் ஊட்டக்கூடிய சுயசரிதை, ராமாயணம், பகவத்கீதை, பாகவதம், இது மாதிரி வாழ்க்கைக்கு தேவையான நூல்கள், நம்ம காந்தியினுடைய சுயசரிதம், இது மாதிரி அதுல இருந்து நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய பாடம், இதெல்லாம் படிச்சுக்கிறோனுங்கிறதுக்காக இப்படிப்பட்ட புத்தகங்களை படிப்பாங்க சத்துவ குணத்துல இருக்கிறவங்க. ரஜோ குணத்துல இருக்கிறவங்களுக்கு என்ன பிடிக்கும்? நாவல், திகில், அதாவது டிடெக்டிவ்னு சொல்வோமா இல்லையா? அடுத்து ஃபிக்ஷன் சொல்லுவாங்க. ஃபிக்ஷன்னா கற்பனை கதை. சயின்டிஃபிக் ட்ரூத்தும் இருக்கு, அவங்க கற்பனையிலையும் அந்த கதை புனையப்பட்டிருக்கும். அப்படிப்பட்டதுதான் அவங்களுக்கு. ஏதாவது அட்வென்ச்சர்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் ரஜகுணக்காரவங்களுக்கு. மாதாஜி எனக்கு கேக்குதா மாதாஜி? எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. கேக்குது மாதாஜி, கேக்குது. ஓகே. அறிவியல் கற்பனை, அறிவியல் சயின்டிபிக் ஃபேக்ட் இருக்கும், அதான் கற்பனையா இருக்கும். அப்படிப்பட்ட கதைகள் இவங்களுக்கு பிடிக்கும்.
தமோ குணத்துக்காரவங்களுக்கு ஆட்சேபிக்கத்தக்க வலைத்தளங்கள், அவங்க வந்து டிவியில சண்டை சச்சரவுகள் தடாபுடாட்டு ரொம்ப மோசமான ஒரு நிகழ்ச்சிகள்லாம் நடக்குது இல்ல, அது மாதிரி தான் அவங்களுக்கு பிடிக்கும். யாருக்கு? தமோ குணத்துல இருக்கிறவங்களுக்கு நல்ல விஷயங்களை பார்க்கணுங்கிற ஆர்வம் இருக்காது. அடுத்து ஒவ்வொரு குணத்துல இருக்கிறவங்க எப்படி எப்படி நடந்துக்கிடுவாங்க, என்ன தொழில் பண்ணுவாங்கங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். பொதுவா ஆசிரியர்கள், அப்புறம் ப்ரீச்சர்ஸ், போதகர்கள், விஞ்ஞானிகள், இவங்க இவங்கெல்லாம் வந்து சாத்வீகமா இருப்பாங்க. சத்துவ குணத்துல இருந்தா தான் அவங்க அறிவுல முன்னேற முடியும், கண்டுபிடிப்புல முன்னேற முடியும், நல்லா போதனை செய்ய முடியும். ஆகையினால சத்துவத்துல இருக்கிறவங்க. ரஜோகுணத்துல இருக்கிறவங்க என்ன செய்வாங்க? அவங்களுக்கு பணம் தான் எல்லாமே. அதை 7 தலைமுறைக்கு தேவையான பணத்தை ஓடி ஓடி உழைப்பாங்க கழுத மாதிரி. 24 மணி நேரம் உழைச்சி தன் குடும்பம் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக செய்வாங்க. 7 தலைமுறைக்கு பணம் சேர்த்து வைப்பாங்க. என்ஜாய் பண்ணுவாங்களோ பண்ணலையோ, சேர்த்து வச்ச அந்த பணம் ஒரு நாள் வந்து என்னாகும்? கவர்மெண்டால தப்பான வழியில் சேர்த்த பணம் வந்து என்னாகும்? இப்ப நடக்குதுல்ல, அது மாதிரி வந்து பறிமுதல் செய்யப்படும். சொல்லுங்க சொல்லுங்க. என்னவோ சொல்றது, நீங்க தெளிவா சொன்னா எல்லாரும் கேட்டுக்கிடுவோம். மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. தமோ குணத்துல இருக்கிறவங்க ஏதாவது சொல்லணுமா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. தமோ குணத்துல இருக்கிறவங்க எப்படி இருப்பாங்க? எப்போ மது மாது போதைப் பொருட்கள் இதை பயன்படுத்தி மயக்கத்திலேயே இருப்பாங்க. இவங்களை எல்லாம் ஈஸியா வந்து அவங்கள வந்து அப்படியே மயக்கி, இந்த நிறைய பயங்கரவாதிகள் இது மாதிரி இருக்காங்களா இல்லையா? நாட்டுக்கு எதிராக, மக்களுக்கு எதிராக போராளிகளாக இருக்கிறாங்களா இல்லையா? அவங்கெல்லாம் தமோ குணத்தை சார்ந்தவங்க தான் மாதாஜி. அவங்கள ஈஸியா மயக்கிடுவாங்க. அப்படிதான் நிறைய நடக்குது இப்போ. அப்போ அடுத்து ஒரு நாள்ல வந்து வேலை எந்தெந்த நேரத்துல செய்வாங்கன்னா, காலையில 4 மணில இருந்து மதியம் வரைக்கும் வேலை செய்வாங்க சத்துவ குணத்துல இருக்கிறவங்க. இப்ப நம்ம எல்லாம் சத்துவமா ரஜசா? சத்துவத்துலதான் இருக்கிறதுக்கு. சத்துவத்துக்கு வரணும்ட்டுதான் நம்முடைய நாமினிஸ்டர் தாஸ் பிரபுஜி அவங்க நமக்கு பெங்களூர் இஸ்கான்ல என்ன செஞ்சிருக்காரு? 4 to 5 வந்து ஆரத்தி, அதுக்கு அடுத்து சாண்டிங், அதுக்கு அடுத்து பாகவதம், சைத்தன்ய சரிதாமிரம், இது மாதிரி எல்லாம் வச்சிருக்காங்கன்னா நம்ம சத்துவத்துல முன்னேறணும் அப்படிங்கிறதுக்காக இல்லையா? அடுத்து ரஜோகுணத்துல இருக்கிறவங்க மதியத்துல இருந்து ராத்திரி 8 மணி வரைக்கும் உழைப்பாங்க, மாடா உழைப்பாங்க, பணம் சேர்ப்பாங்க. ஆனா திருப்தி அடையாது. மேல மேல வந்து அவங்களுக்கு திருப்தி அடையாத ஒரு வாழ்க்கை தான் வாழ்வாங்க. அடுத்து இவங்க வந்து ராத்திரி தான் அவங்களுக்கு வாழ்க்கையே. எப்படி ராத்திரி நிறைய போதைப் பொருட்களை பயன்படுத்தி தூக்கமே வராது, அதனால ஏதாவது போதைப் பொருள் போடுறது, அடுத்து ஏதாவது மற்ற பயக்க மருந்துகள், இது என்ன பண்றது, ஒயின் நீட்ஸ்க்கு இதெல்லாம் சாப்பிட்டு காலத்தை கழிப்பாங்க, மயக்கத்துல இருப்பாங்க எந்நேரமும். இசையை வந்து கேட்கறதுலயும் வேறுபாடு இருக்கு. தத்துவத்தில் இருக்கிறவங்க கர்நாடிக் இசை கேட்பாங்க, பக்தி பாடல்களை கேட்பாங்க, மென்மையான இசையை கேட்பாங்க. ஆனா ரஜோகுணத்துல இருக்கிறவங்க ராக் அண்ட் ரோல் அப்படி எல்லாம் சொல்றோம்ல, டப் அதாவது இப்ப வரக்கூடிய பாட்டெல்லாம் அப்படிதான் இருக்கு, ரஜோகுண பாட்டுகளா தான் இருக்கு. அதே மாதிரி தமோ குண பாட்டு மாதிரி தான் இருக்கு, ஒரே கட்டலும் கதறல் தான் இருக்கு பாட்டுகள் எல்லாம். அதை இந்த இவங்களுக்காக தான் போடுறாங்க போல இப்போ. ஆனா அந்த காலத்து இசையெல்லாம் நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கலாம் இல்லையா? எவ்வளவு அப்படியே நம்ம தூக்கத்துல கூட அதை கேட்டுக்கிட்டே அப்படியே தூங்கிடுவோம், அவ்வளவு மென்மையான இசையாக இருக்கும். இப்ப எல்லாம் வந்து இது மாதிரிதான் பாப்பு மியூசிக்கு, ஒரே கதறலா தான் இருக்கு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்தது வந்து அவங்க வந்து வேலையை முடிச்சு போகக்கூடிய களியாட்டங்கள்ல ஈடுபடுவாங்க இல்லையா? அது ஓய்வு நேரத்துல. அப்போ சத்துவ கொடுத்தவங்க வந்து சாயந்தர நேரங்கள்ல வந்து நல்ல காற்றை அனுபவிக்கணும்ட்டு பார்க்குக்கு போவாங்க, அடுத்து வந்து பீச்சுக்கு போவாங்க இல்லையா? வனத்துல நல்ல காடுகள்ல போய் தூய ஒரு காற்றை சுவாசிக்கணும்னு போவாங்க, அமைதியான இடத்துக்கு போவாங்க. இவங்க வந்து இந்த வெறித்தனமான நகர வாழ்க்கை தான் பிடிக்கும், அதனால கிளப்புக்கு போறது, சினிமாவுக்கு போறது, அது மாதிரி வாழ்க்கை ரஜோ குணத்துல இருக்கிறவங்க பார்ப்பாங்க. இவங்க தமோ குணத்துல இருக்கிறவங்களும் ராத்திரி இரவு விடுதிக்கு போறது, இந்த ஒரு மாதிரி
பாப் மியூசிக் இதெல்லாம் நடைபெறக்கூடிய இடத்துக்கு தமோ குணத்தில் இருக்கிறவங்க போவாங்க. சாப்பிடக்கூடிய உணவுல கூட வித்தியாசம் இருக்கு மாதாஜி. சத்துவத்தில் இருக்கவங்க நல்ல ஒரு பால், காய்கறிகள், நல்ல சாறுள்ள பழங்கள், சைவ சாப்பாடு இதுதான் சாப்பிடுவாங்க. ரஜோகுணத்தில் இருக்கிறவங்க என்ன சாப்பிடுவாங்க? மாംസം சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு காரசாரமா உப்பா இருக்கணும், சுட சுட சாப்பாடு இருக்கணும், சுட சுட இட்லி இருக்கணும், அப்படி சாப்பிடுவாங்க. இவங்க வந்து தமோ குணத்துல இருக்கவங்க ஆறி போன சாதம் சாப்பிடுவாங்க. ஆறி ஆறி போய் போய் பழசு வெரி குட். பழசு சமைச்சு 3 மணி நேரத்துக்கு மேல ஆன பழசு அது மாதிரி சாப்பிடுவாங்க மாதாஜி. சாப்பிடுவாங்க. அதை நம்ம எல்லாம் தீண்ட கூட மாட்டோம், அதெல்லாம் சாப்பிடுவாங்க. இந்த ஹோட்டல்ஸ்ல வந்து கீழே போடுறாங்கல்ல, அதெல்லாம் எடுத்து சாப்பிடுவாங்க. அவங்க மனநிலை எப்படி இருக்கும்? சத்துவத்துல இருக்கிறவங்க நிறைவான வாழ்க்கை வாழ்றதுனால எப்பவும் மகிழ்ச்சியா, நம்ம பார்த்தோம்ல படத்துல, மகிழ்ச்சியா இருப்பாங்க, நல்ல அறிவாளியா இருப்பாங்க. இவங்களுக்கு வந்து ரஜோகுணத்துல இருக்கிறவங்களுக்கு எப்பவும் ஆசைதான். அந்த தீராத ஆசைக்கு வந்து அளவு இருக்கா? ஒரு ஆசை நிறைவேறினா இன்னொரு ஆசை, பேராசை வரும், அதுக்கு மேல ஆசை. அடுத்து அது நிறைவேறலைன்னா கோபம் வரும். இவங்களுக்கு தமோ குணத்துல இருக்கிறவங்களுக்கு எப்பவும் சோம்பேறியா இருப்பாங்க, சாப்பிட்டு தூங்குறது இதுதான். கும்பகர்ணன் மாதிரி சொல்லுவாங்க. அதான் கும்பகர்ணன் கூட போர் வர்றப்ப எழுந்திரிச்சு அண்ணனுக்காக போர் புரிந்தார். இவங்க வந்து மயக்கத்திலேயே இருப்பாங்க, மந்த புத்தி உள்ளவங்களா இருப்பாங்க. ஆன்மீகத்துல எல்லாம் எந்த நாட்டமே அவங்களுக்கு இருக்காது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்போ ஓரளவு நம்ம 3 குணங்களை பற்றியும் ஓரளவு புரிஞ்சுக்கிட்டோம். எப்படி எப்படி இருப்பாங்க, அவங்க நடத்தை எப்படி இருக்குங்கிறத பார்த்துக்கிட்டோம் இல்லையா மாதாஜி? புரியுதா இல்லையா? நீங்க ஏற்கனவே படிச்சதா, அதைத்தான் திரும்ப பார்க்குறோம். சத்துவ குணம் வந்து எப்பவுமே இருக்கிறத வச்சு திருப்தியா வாழ்வாங்க. இது வேணும் அது வேணும் ரொம்ப ஆசைப்பட மாட்டாங்க இல்லையா? செல்ஃப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் அதுதான் மெயின். வந்து வாழ்க்கைக்கு தேவையானது வந்து அதுதான். இருக்கிறத வச்சு நம்ம என்ன செய்யணும்? பூரணமா வாழ்க்கை வாழணும். பகவான் எல்லாம் கொடுத்துருக்காரு, நான் திருப்தியா இருக்கேன் அப்படின்னு சொல்லணும். அப்போ அவங்க வேற எந்த ஒரு ஆடைகளையும் பின்பற்றணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு வந்து இயற்கையாகவே திருப்தியா இருக்காங்க. பகவான் எண்ணத்துல அவங்க கடமையெல்லாம் செய்யறாங்க. ரஜோகுணத்துல இருக்கிறவங்களுக்கு எப்பவுமே ஆசைதான். அவங்க ஆசைக்கு வந்து கட்டுக்கு அடங்காத ஆசை. அப்போ அவங்க ஆசையை நிறைவேற்றுறதுலதான் அலைவாங்களே ஒழிய, உள்ளே இருக்கக்கூடிய பரமாத்மா வந்து சொல்வாரு, நீ இப்படி அலையாதப்பா, உடம்பு போயிடும் அப்படின்னு எல்லாம் சொல்ற அந்த ஓசையே அவங்களுக்கு கேட்காது. ஏன்னா பகவான் நமக்கு மனசாட்சி சொல்லும் இல்லையா? சில தவறுகள்லாம் செஞ்சா இது தப்பு அப்படிங்கிறது நம்ம வரும் நம்ம மனசுல. நம்ம என்ன சொல்லுவோம்? அதை இது நாள் வரைக்கும் என்ன சொல்லுவோம்? அதை மனசாட்சின்னு சொல்லுவோம். அந்த மனசாட்சி தான் பரமாத்மா. அந்த பரமாத்மாவினுடைய ஓசையை அவங்க கேட்க மாட்டாங்க. அடுத்து தமோ குணக்காரவங்களுக்கு எதுவுமே காதுல விழாது. அவங்களுக்கு நல்லதும் தெரியாது, கெட்டதும் தெரியாது. எப்பவும் வந்து சாப்பிட்றது, சோம்பேறியா படுத்திருக்கிறது, அறியாமைதான் இருப்பாங்க. பிறகு எங்க எப்படி வந்து பரமாத்மாவுடைய சப்தம் அவங்களுக்கு கேட்கும்? கேட்கவே கேட்காது. அப்படி கேட்டாலும் கூட அதை பொருட்படுத்த மாட்டாங்க, யாராவது சொன்னாலும் கூட. ஆக இதுல வாழ்வினுடைய முரண்பாடுகள்ட்டு எதை சொல்றாங்கன்னா, இந்த என்ன முரண்பாடு? நம்ம வாழ்க்கை இங்க வந்து எதுக்காக வந்தோம்? பகவான் உணர்வில் பக்தி தொண்டு செஞ்சு பகவானை அடையணும் அப்படிங்கிறதுக்காக வந்தது இந்த ஆத்மா. இந்த உடலோடு வந்துச்சு. ஆனா இங்க வந்த உடனே இந்த ஜட இயற்கையின் 3 குணங்களுமே அவங்கள வந்து கெட்டியா பிடிச்சுக்கிடுச்சு இல்லையா? ஆகையினால அவங்க நினைச்சது பகவானை நினைக்கணுங்கிற அந்த ஐடியாவே போய் இந்த குணங்களுக்கு கட்டுப்பட்டு நடந்து என்ன செய்யறாங்க? நல்லதும் செய்யறாங்க, கெட்ட காரியங்களும் செய்யறாங்க. அதுக்கேற்ற பலனை அனுபவிக்க திரும்ப திரும்ப இந்த உலகத்துல பிறக்க வேண்டியது உள்ளது. அதுதான் வந்து நடக்குது. ஆனா நமக்கு உண்மையான பலம் என்ன அப்படின்னா, பகவான் உணர்வு. பகவான் கொஞ்சம் நமக்கு வந்து சுதந்திரம் கொடுத்துருக்காரு. ஏன்னா நடுநிலை சக்தி தான் நம்முடைய ஆத்மா. அதனால பக்கத்துல இருக்கிற பகவான் வந்து சொல்றபடி கேட்டு பக்தி தொண்டு செஞ்சா பகவானை அடையலாம். இல்லைன்னா இந்த இயற்கையினுடைய முக்குணங்கள்ல கட்டுண்டு திரும்ப திரும்ப இந்த துக்காலயத்துல பிறந்து இறக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் ஏற்படும்.
அடே ஹரே கிருஷ்ணா மாதாஜி. முதல் ஸ்லோகம் வாசிக்கலாமா? அருள்மொழி யாராவது வாசிங்க. மாதாஜி வாசிங்க மாதாஜி. மாதாஜி ஹரே சொல்றாப்புல கிருஷ்ண எல்லாரும் மாதாஜி. வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸ்ரீ பகவான் வாச்ச பரம் பூய பரக்ஷ்யாமி ஞானம் உத்மமம் யங் ஞாத்வா முனய சர்வே பாரம் சித்திதும் இதோ கதாக. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், எல்லா ஞானங்களிலும் உயர்ந்ததான இந்த பரம ஞானத்தை நான் உனக்கு மீண்டும் கூறுகிறேன். இதனை அறிந்த முனிவர்கள் அனைவரும் தெய்வீகமான பக்குவ நிலையை அடைந்துள்ளனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. பரம்பூய பிரவட்சியாமி அப்படின்னா என்ன அர்த்தம்? தெய்வீகமான ஒரு ஞானத்தை உனக்கு சொல்றேன்ப்பா அப்படிங்கிறாரு பகவான். ஏற்கனவே ஞானம் தான் சொன்னாரு போன அத்தியாயத்திலேயும். இப்ப தெய்வீகமான அறிவை சொல்றேன் அப்படிங்கிறாரு. இந்த தெய்வீகமான எப்படிப்பட்டது? ஞானானாம் ஞானம் உத்தமம். ஞானங்களையே உத்தமமான ஞானம் நான் உனக்கு இப்போ சொல்ல போறேன். இதை அறிவதால், இந்த ஞானத்தை அறிவதால் என்ன நன்மை? எல்லா ஞானங்களிலும் உயர்ந்தது இந்த பரம ஞானம். பரம ஞானம்னு என்ன? தெய்வீக ஞானம். அதை நான் மீண்டும் எதுக்கு உனக்கு சொல்றேன்னா, இந்த ஞானத்தை அறிந்த முனிவர்கள் எல்லாம் என்ன நிலையை அடைஞ்சிருக்காங்க? தெய்வீகமான பக்குவ நிலையை அடைஞ்சிருக்காங்க. தெய்வீகமான பக்குவ நிலைன்னா என்ன? பகவானை பக்தி தொண்டு செஞ்சு பகவானை அறியும் நிலைக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இவங்கெல்லாம் பக்குவ நிலையை அடைந்த ஆன்மீகவாதிகள். எவ்வளவு இனிமையா அந்த குருவினுடைய சொல்படி கேட்டு அவங்க பக்தி தொண்டு செஞ்சு ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் ஜெபிச்சு ரொம்ப இன்பமாக இருக்காங்க. ஆக அப்படிப்பட்ட ஒரு பக்குவ நிலையை அடைஞ்சவங்க இந்த ஞானத்தை தெரிஞ்சவங்க. ஆக உனக்கு அந்த ஞானத்தை நான் சொல்றேன் அப்படிங்கிறாரு பகவான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பவானி மாதாஜி படிங்க மாதாஜி. பவானி மாதாஜி படிங்க. அவங்க இல்லன்னா காந்திமதி படிங்க மாதாஜி. இல்ல நான் படிக்கல மாதாஜி, இருமல் ஜாஸ்தியா இருக்கு, நான் படிக்கல. ஓகே மாதாஜி. காந்திமதி மாதாஜி படிங்க மாதாஜி. படிக்கிறேன். இதம் நானா முபாஸ்திரிய மம சாதர்மயாஹதஹ சர்க்கே அபி நோபஜாயந்தே பிரளயே ந வியதந்தி. இந்த ஞானத்தில் நிலைவருவதால் ஒருவன் என்னை போன்ற தெய்வீக இயற்கையை அடைய முடியும். இவ்வாறு நிலைவற்ற பின் அவன் படைப்பின் போது பிறப்பதோ பிரளயத்தின் போது தொல்லிடுவதோ இல்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த ஞானம் எந்த ஞானம் இப்ப நான் சொல்ல போறேனே, இந்த ஞானத்தை அறிகிறதுனால, அதை அறிந்து அந்த ஞானத்திலேயே நிலை பெற்று இருந்தா அவன் என்ன செய்வான்? அவன் பகவானை போன்ற ஒரு தெய்வீக நிலையை அடைய முடியும். அப்படி தெய்வீக நிலையை அடைஞ்ச பிறகு, அதாவது தன்னுணர்வை பெறுவான். அப்புறம் பகவான் உணர்வு, பிரம்மனை உணர்வான். அப்படி அந்த உணர்விலேயே நிலை பெற்ற பிறகு அவனுக்கு இந்த உலகில் படைப்பின் போது பிறக்கிறதும் இல்லை, பிரளயத்தின் போது தொல்லை வருவதும் இல்லை. நம்ம பிரளயம் வந்தா எல்லா உயிர்களும் எல்லா உயிரினங்களும் பகவானுக்குள்ள போய் மறுபடியும் படைப்பின் போதுதான் திரும்ப வருது அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலா படிச்சிருக்கோம். ஆக அந்த பிறப்பு இறப்புங்கிறது கிடையாது. யாருக்கு கிடையாது? அந்த தெய்வீக நிலையை அடைந்தவர்களுக்கு கிடையாது. எப்ப கிடையாது? இந்த பரம ஞானத்தில் நிலை பெற்ற ஒருவருக்கு அப்படிங்கிறாரு. ஓகேயா? ஹரே கிருஷ்ணா. அதுக்கு என்ன செய்யணும்? நம்ம அந்த ஞானத்துல நிலை பெறணும்னா இந்த ஞானம் எப்படிப்பட்ட ஞானமாக இருக்கணும்? கலங்கப்படாத ஞானம். எதனால கலங்கப்படாத ஞானம்? முக்குணங்களால் கலங்கப்படாத ஞானம்தான் தெய்வீக ஞானம். 3 குணங்கள் சத்துவத்துல கூட இருக்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. சத்துவம், ரஜஸ், தமஸ் இந்த 3மே கலங்கத்தை கொடுக்கக்கூடியதா. இந்த 3 குணங்கள்ல இருந்தாலுமே நமக்கு பிறப்பு இருப்பதா எப்படிங்கிறத பின்னாடி படிப்போம். தெரியுதா? அப்படிப்பட்ட குணங்களுக்கு அப்பாற்பட்ட ஞானமாக இருக்கணும். அதுதான் தெய்வீக ஞானம், அதுதான் பரம ஞானம். அந்த பரம ஞானத்தை யாரு கொடுக்குறாங்க? கிருஷ்ணர் தான் நமக்கு கொடுக்குறாரு.
பகவான் கிட்ட இருந்து அந்த பரமஞானம் வருது. அர்ஜுனனுக்கு வருதுன்னா நமக்கும் தான் அது. அர்ஜுனனுக்கு சொல்றாருன்னா நமக்கு தான் சொல்றாரு அது. ஆகையினால அர்ஜுனன் கடைபிடிக்கணும்னு சொல்றது, நாமும் அந்த பரமஞானத்தை கடைபிடிக்கணும். அதை கடைபிடிக்கிறதா இல்லையாங்கிறது நம்ம கையில தான் இருக்கு. அந்த பொண்ணு வந்து பாகவதம் படிக்கிறாங்க, அம்மா வந்து குரு கிட்ட இருந்து நல்ல உபதேசம் கேட்டு சாண்டிங் எல்லாம் பண்றாங்க. ஆக இது போன்று செயல்களில் ஈடுபடுறது நம்முடைய கையில் தான் இருக்கின்றது அப்படிங்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜெய் அடுத்தது ஹரே மூன்றாவது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க. மம யோனிர் மகத் பிரக்ம தஸ்மின் கர்ப்பம் ததாம் யகம் சம்பவ சர்வ பூதானாம் ததோ பவதி பார்த்தக. பரதனின் மைந்தனே, பிரம்மம் எனப்படும் மொத்த ஜட வஸ்துக்களும் ஒரு கருவறையாகும். அந்த பிரம்மனை கருவுறச் செய்து அனைத்து ஜீவாத்மாக்களின் பிறப்பினையும் நானே சாத்தியமாக்குகின்றேன். ஹரே தேங்க்யூ கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. மம யோனிர் மகத் பிரம்ம. இந்த மகத் பிரம்மங்கிறது எதை குறிக்குதுன்னா, மகத்துனா மொத்தமான ஜட இருப்பு, அதைத்தான் மகத்துன்னு சொல்லுவாங்க. மகத் பிரம்மன்னா ஜட இருப்பின் பிரம்மன். எது அது? அந்த உடல், ஜட உடல் தான் 24 மூலக்கூறுகளால் ஆனது. அதுதான் கருவறை. அதுல வந்து அந்த பிரம்மன்கிற வார்த்தை ஆத்மாவை குறிக்குது. பரபிரம்மனை குறிக்கவும் யூஸ் பண்ணுவோம். இங்கே ஜட இயற்கையை குறிப்பதற்காக இந்த பிரம்மன் சொல்லப்பட்டிருக்கு. அந்த பிரம்மனை கருவுற செய்வது யாரு அப்படின்னா, பகவானுடைய கருணையினால் தான் அந்த பிரம்மன், அந்த ஜட இயற்கை, அதாவது அந்த உடல் கருவுற்று ஜீவாத்மாக்களை பிறப்பிக்கிறது. அதுக்கு யாரு காரணமாக இருக்காங்க? பகவான் தான் காரணமா இருக்கு. ஒரு ஜீவாத்மா வந்து பிறக்குதுன்னா அதுக்கு காரணமாக அதை சாத்தியமாக்குவது யாரு? பகவான் தான். பகவான் கருணை இல்லைன்னா எந்த ஜீவனுமே இந்த உலகில் பிறக்காது அப்படிங்கிறத நம்ம இதுல இருந்து தெரியுது இல்லையா? எத்தனையோ பேரு குழந்தை இல்லைன்னு இருக்காங்க இல்லையா? அது பகவானுடைய கருணை இருந்தா தான் அது அவங்களுக்கு அந்த ஜீவன் கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆக ஜீவாத்மாக்களுடைய பிறப்பினையும் பகவான் தான் சாத்தியமாக்குகிறார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்தது வாசிங்க மாதாஜி. 4வது. ரவி மாதாஜி வாசிங்க மாதாஜி. அவங்க லேட் ஆகுதுன்னா கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி படிங்க பிரபுஜி. நமஸ்காரம் மாதாஜி. நமஸ்காரம் மாதா. பிரபுஜி வாசிங்க பிரபு. குந்தியின் மகனே, எல்லா உயிர்களும் இவ்வுலகில் பிறப்பினால் சாத்தியமாக்கப்படுகின்றன. மேலும் நானே விதை அளிக்கும் தந்தை என்பதும் புரிந்து கொள்ளப்பட வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சர்வ யோனிசு கௌந்தேய மூர்த்தையா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சர்வ யோனிசுனா எல்லா உயிரினங்களிலும், மூர்த்தையான உருவங்கள், உயிரினங்களுடைய உருவங்கள்லாம் தோன்றுது இல்லையா? சம்பவந்தினா தோன்றுகின்றன. யாரால தோன்றுகின்றன இந்த இதெல்லாம்? தாசா பிரம்ம மகத்யோ நிரகம் பீஜ பிரத பிதா அப்படின்னு இருக்கு. பிதா யாரு இதுக்கு? பகவான் தான். பிரம்ம இந்த உன்னதமான மகத் யோனி வந்து அதை வந்து கருவுற செய்வது யாரு? பகவான் தான். ஆக பகவான் தான் விதையளிக்கும் தந்தை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறணும் அப்படிங்கிறாங்க. ஆக உயிரினங்களும் இந்த உலகில் வந்து பிறப்பினால் சாத்தியமாக்கப்படுது. அதாவது எல்லா உயிரினங்களும் இந்த உலகத்துல பிறக்குதுன்னா அதுக்கு விதை அளிக்கக்கூடிய தந்தை பகவான் தான். நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம் பக்தி யோகத்துல. பகவான் சொல்றாரு, நான் காமத்துல வந்து சாஸ்திரங்களில் உட்பட்ட ஒரு காமமாக இருக்கிறேன் அப்படின்ட்டு. ஆக அதை அளிக்கக்கூடியவரும் பகவானுடைய கருணையினால தான் அந்த உயிரினங்களுடைய பிறப்பு ஏற்படுகிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அனைத்து ஜீவன்களுக்கும் தந்தை யாரு? கிருஷ்ணரே. அனைவருக்கும் தந்தை கிருஷ்ணர். அதற்கு அதுக்கு அன்னையாக இருப்பது யாரு? இயற்கை. இயற்கைங்கிறது என்ன? இயற்கை தான் அன்னைன்னு சொல்றோம். ஜட இயற்கைங்கிறது இந்த மகத் தத்துவம், அதாவது உடல் இல்லையா? கிருஷ்ணர் தான் தந்தை, ஜட இயற்கை தான் அன்னை அப்படின்னு சொல்லப்படுது.
ஆக இந்த உயிரினங்கள்லாம் ஜட இயற்கையில தோன்றி இருக்குன்னா இதுக்கு காரணமாக இருப்பவர் பகவான் தான். நீங்க இதுல படிச்சிருப்பீங்க, சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பகவான் வந்து இந்த உலகை படைக்கிறப்போ விஷ்ணு தத்துவமாக 3 விஷ்ணுவாக மகாவிஷ்ணு, இந்த கார்ணோத கசாய விஷ்ணுவாக அவர் விரிவங்கம் செஞ்சு என்ன செய்வார், பிரபஞ்சங்களை எல்லாம் தோற்றுவிப்பார். அடுத்து கர்ப்போத கசாய விஷ்ணுவாக விரிவங்கம் செஞ்சு என்ன செய்வார், அவரை பிரபஞ்சங்கள்ல நுழைஞ்சி இந்த கிரகங்கள்ல வந்து அதன் இடத்துல வந்து இயங்குபடி செஞ்சுட்டாரு. அது மட்டும் இல்லாம அவருடைய நாவிலிருந்து வரக்கூடிய அந்த தாமரை தண்டு, தாமரை பூவில் பிரம்மனுடைய ஒரு கிரியேஷன், பிரம்மன் உற்பத்தியாகவும் ஆவாரு. பிரம்மன்ல இருந்து பகவான் வந்து பிரம்மனுக்கு வேதங்களை மட்டும் சொல்லல, எப்படி ஜீவர்களை உற்பத்தி பண்ணலாம் அப்படிங்கிறதையும் சொல்லி பிரம்மன் மூலமாக அந்த மகத்தத்துவத்தை கொடுத்துருவாரு. அந்த அடிப்படை காரணங்களை வந்து கொடுத்து அவர் வந்து ஆரம்பிச்சு வச்சிருவாரு. அடுத்து செகண்டரி கிரியேஷன் சொல்லுவாங்க. அதை பற்றி நீங்க பாகவதம் படிக்கிறப்போ விரிவாக படிப்பீங்க. அப்ப நம்ம படிக்கலாம். பிரம்மன் தான் வந்து எல்லா மனிதர்கள், ஜீவராசிகள், தேவர்கள் இவங்களை எல்லாம் படிப்பாங்கிறது பற்றியும் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். அதை பற்றி பின்னாடி படிப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி இது வந்து 3 குணங்கள் அத்தியாயத்தினுடைய சுருக்கம் தான் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஏற்கனவே பார்த்துட்டோம். அடுத்து உபப்பிரிவு பதங்கள் 5லிருந்து 9 வரைக்கும் இந்த உயிர்வாழிகள் குணங்களினால கட்டுப்படுத்தப்படுகிறார்கள் எப்படி அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்து 5லிருந்து 9 வரைக்கும் 5வது அத்தியாயம் யாராவது படிங்க. குமுதா மாதாஜி படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி படிக்கணுங்க. தத்வம் ரஜஸ்தம இதி குணா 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 பிரகிருதி சம்பவாஷக நிப்தந்தி மகாபாவகோ தேகே தேகே தேக தேகனியும் அவ்யம்யம் அவ்யம் அவ்யம் யம். படிச்சிருங்க. படிங்க. ஜட இயற்கையின் சத்வ குணம், ரஜோ குணம், தமோ குணம் ஆகிய முக்குணங்களால் ஆனது. படம் பொருந்திய புஜங்களை உடைய அர்ஜுனா, நித்தியமான உயிர்வாளி இயற்கையின் தொடர்பில் வரும்போது இந்த குணங்களினால் கட்டுப்படுத்தப்படுகின்றான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சத்துவோ ரஜஸ் தமோ குணங்கள்லாம் இருக்கே, இது எதனால உண்டாக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த குணங்கள் 3 குணங்களுமே ஜட இயற்கையினால தான் ஏற்படுது. பிரகிருதி சம்பவான உண்டாக்கப்படுகின்றன. பிரகிருதினா இயற்கை, ஜட இயற்கையினால உண்டாக்கப்படுது இந்த 3 குணங்களும். என்ன அப்போ ஜட இயற்கையினால் உண்டாக்கப்பட்ட இந்த 3 குணங்களின் கட்டுப்பாட்டிற்கு உள்ளாக்குகின்றன. யார் உள்ளாக்கப்படுகிறாங்க? இந்த நித்தியமான உயிர்வாழி வந்து நித்தியமானது, நிரந்தரமானது, தெய்வீகமானது. அப்போ அப்படிப்பட்ட உயிர்வாழி, அப்படிப்பட்ட ஆத்மா இந்த இயற்கையினுடைய தொடர்புக்கு வர்றப்போ, ஜட இயற்கையினுடைய தொடர்புக்கு வர்றப்போ என்ன ஆகுது? இந்த 3 குணங்கள்னால கட்டுப்படுத்தப்படுகிறான். ஆகையினால என்ன ஆகுதுங்கிறத பார்ப்போம். ஆக இந்த 3 குணங்களுக்கு கட்டுப்படுறப்பதான் என்ன ஆகுது? அவங்களுடைய செயல்ல வந்து மாறுதல் வருது. அதுக்கு முன்னாடி வந்து அந்த ஆத்மா நித்தியமான ஆத்மாவா தான் இருந்துச்சு, தெய்வீகமானதா தான் இருந்துச்சு. இந்த குணங்கள்னால தான் அது களங்கம் அடைந்ததுங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆக சத்துவகுணம் முக்குணங்களின் ஆதிக்கத்தின் கீழ் கட்டுண்ட ஜீவன்கள் இந்த 3 குணங்களால கட்டுண்டு இருக்காங்க. ரஜோகுணம் பாருங்க பயங்கரமா இருக்கு, தமோ குணம் கருப்பு, சத்துவகுணம் வந்து நல்ல வெண்மை நிறமானதுங்கிறது பரிசுத்தமானது. குணங்களிலேயே தூய்மையான குணம்னா அது சத்துவத்தை தான் சொல்லணும். ரொம்ப ஆரவாரம் மிக்க குணம்னா ரஜோகுணம். ரொம்ப தமசிக்கு அதாவது மயக்க நிலையில இருக்கிறது தான் தமோ குணம் அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்த நிறத்தையும் பார்த்தோம். சத்துவகுணம் வந்து ஒயிட்டு, ரஜோகுணம் சிவப்பு, இது வந்து நீலம் அப்படிங்கிறத பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. அடுத்து இந்த பௌதிக உலகில் வாழக்கூடியவங்கள்லாம் நம்ம வாழ்கிறோம். நம்ம வந்து நமக்கு சிறை தண்டனை வந்து இங்கே குற்றம் புரிஞ்சவங்களுக்கு அரசாங்கம் சிறை தண்டனை கொடுக்குது. நமக்கு வந்து நம்மளும் சிறைப்பட்டிருக்கோம். எப்படி சிறைப்பட்டிருக்கோம்? இந்த எதனால சிறைப்பட்டிருக்கோம் சொல்லுங்க.
குணங்கள் உலகில இந்த ஆசை, 3 குணங்கள் தான். பொறாமை, அது கோபம், வெரி கோபம் குட். இதுலதான் நம்ம ஈடுபட்டிருக்கோம். ஆமா, இந்த குணங்கள் தான் நம்மள கட்டுப்படுத்தி இருக்கு இல்லையா? கைதிகளாக இருக்கோம்னா இந்த குணங்களால வந்து நம்ம அந்த கயிறு வந்து நம்மள கட்டி இருக்கு. ஒரு சிறை கைதி மாதிரி நம்ம இருக்கோம் இல்லையா? சிறையில வந்து ஒருத்தர் வந்து அடைக்கப்பட்டிருக்கானா நீதிபதியை வந்து குறை சொல்ல முடியுமா? நீதிபதி தண்டனை தான் கொடுத்தாரு. அது மாதிரிதான் நம்ம கிருஷ்ணரை குறை சொல்ல முடியுமா? இந்த இது நம்மளால தான் இந்த சிறை கைதியாக இருக்கோம். குணங்களுக்கு கட்டுப்பட்டு இருக்கோம்னா அது நம்மளால தானே ஒழிய கிருஷ்ணர் சொல்லலை. கிருஷ்ணரை சொல்லக்கூடாது. நம்ம செஞ்ச பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ற ஒரு குணம் வந்து குணத்தை பெற்று நம்ம இதுல கட்டுண்டு இருக்கோம் அப்படிங்கிறத நம்ம நம்மளுடைய கர்மாவை அனுபவிக்க வந்திருக்குமா மாதாஜி? ஆமா, முந்தைய கர்மத்தை அனுபவிக்க வந்திருக்கோம். முந்தைய கர்ம அனுபவிக்கிறதுக்கு தான் இந்த பூலோகத்துக்கு வந்திருக்கோம். தேவர்கள்னா கூட பூலோகத்துல வந்துதான் அவங்க பாவ புண்ணியங்களை நீக்கணும். ஆக இந்த பூமி வந்து சாதாரணமானது இல்லை. இதுக்காக நம்ம பகவான்னு சொல்ல முடியாது. பகவான் நமக்கு சுதந்திரம் கொடுத்துருக்காருல்ல, நீ என்ன நினைச்சா என்கிட்ட வருவ, இல்ல இந்த ஜட இயற்கையில கட்டுண்டா திரும்ப பிறந்து இறந்து பிறந்து இறந்துதான் நீ பிறப்பு இறப்பு சுழற்சியில தான் அகப்பட்டுட்டு இருக்க முடியும். அப்போ எப்போ நீ எத்தனை பிறவி எடுத்தாலும் அவர் சொல்வாரு, எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் கடைசியா பக்தி பண்ணிதான் பகவானை அடைய முடியும் அப்படிம்பாரு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. லட்சுமி மாதாஜி வாசிங்க மாதாஜி. படிக்கிறேன். தத்திர சத்துவம் निर्मलाति प्रकाशकं नामं य சுகசங்கேன பத்னாதி सुखसेव भक्तानि ஞான சங்கேன जनगरे சாதக. ஹரே கிருஷ்ணா. பகவான் சொல்றாரு அர்ஜுனன்கிட்ட, நீ பாவம் செய்யலப்பா, பாவமற்றவன் நீயே. ஏன்னா இந்த சத்துவ குணம் இருக்கே அதுல எல்லா குணத்தையும் விட ரொம்ப தூய்மையானது. சத்துவ குணத்துல இருக்கிறவங்க பிரகாசமா இருப்பாங்க. சிலரை பார்த்தாவே நம்ம தெய்வீகமா இருக்கும் இல்லையா? எப்படி இருக்கோம்? தெய்வீகமா நம்ம உணர்வோம், நம்மளே உணர்வோம் இப்படி இருக்காங்க சாந்தமா அப்படின்னு நினைப்போம். அவங்களுக்கு வந்து எல்லா பாவ விளைவுகள்லாம் வராது. ஏன்னா அவங்க வந்து சாஸ்திரங்கள்லாம் படிச்சிருப்பாங்க, பகவான் உணர்வுல இருக்கிறதுனால இந்த சத்துவத்துல இருக்கிறவங்களுக்கு பாவ விளைவுகள்லாம் பாதிக்கப்பட மாட்டாங்க. அடுத்து இந்த சத்துவத்திலேயே சத்துவத்திலேயே இருந்தவங்களுக்கும் மறுபிறவி உண்டுன்னு சொல்றாரு பகவான். ஏன் இருக்குன்னா அவங்க வந்து இன்பத்திலேயே மூழ்கி இருப்பாங்க, அறிவு மிக்கவர்களாக இருப்பாங்க. இப்ப விஞ்ஞானிகள், ஆசிரியர்கள், கவிஞர்கள் இவங்கெல்லாம் வந்து நம்ம இவ்வளவு சாதிச்சிட்டோம் அப்படின்னு அந்த நினைவே வரக்கூடாதா. அந்த நினைவு வந்து நம்மளை கட்டுன்றோம், நம்மளை வந்து பிடிச்சுக்கிறோம். அப்ப அதை அந்த அறிவை விருத்தி செய்யறதுக்காக, இன்னும் புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிக்கிறதுக்காக, புதிய ஒரு பகவானை பற்றி பிரசாரம் செய்யறதுக்காக திரும்பவும் இந்த உலகத்துல பிறக்க வேண்டியது இருக்கும். ஆக இந்த ஞானமும் இன்பமும் கூட என்ன செய்யுது? நம்மள பந்தப்படுத்துது அப்படிங்கிறாங்க. ஆக இதுக்கு மேல போனாதான் நமக்கு பிறப்பு இறப்பு இல்லை அப்படிங்கிறாங்க. நல்லா இந்த ஞானம் வந்து கட்டாயம் ஒவ்வொருத்தவங்களுக்கு தேவை. மாதாஜி, பிரபுஜி இதை நல்லா டீப்பா படிச்சு நம்ம வந்து புரிஞ்சு 4 பேருக்கு எடுத்து சொன்னா வாழ்க்கை வந்து சிறப்பா இருக்கும். பகவான் உணர்வு பெற்று நல்லபடியாக வாழ முடியும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்தது காட்டுங்க. ஏன்னா சத்துவ குணத்துல எப்படி பந்தப்படுத்தப்படுறாங்க? தூய்மையானது, பிரகாசப்படுத்துவது, பாவ விளைவுகள்ல இருந்து விடுவிப்பதுன்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஆக இன்பத்தின் தொடர்பாலும் ஞானத்தின் தொடர்பாலும் அவங்க வந்து பந்தப்படுத்தப்படுறாங்க அப்படிங்கிறது பார்த்தோம். ஹரே கிருஷ்ணா. அடுத்து 7வது வாசிங்க மாதாஜி. ராஜேஸ்வரி மாதாஜி வாசிங்க மாதாஜி. கொஞ்சம் வேகமா வாசிங்க மாதாஜி, 18 வரைக்கும் முடிக்கணும். ஹரே கிருஷ்ணா. குந்தியின் மகனே, அத வாசிங்க. நான் வாசிச்சிடுறேன் மாதாஜி. குந்தியின் மகனே, எல்லையற்ற ஆசையாலும் ஏக்கத்தாலும் பிறந்த ரஜோகுணத்தின் காரணத்தினால் உடலை உடைய உயிர்வாழி பௌதீக பலன் நோக்கு செயல்களால் பந்தப்படுத்தப்படுகிறான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ இது வந்து சத்துவ குணத்துல இருக்கிறவங்க இன்பத்தாலும் ஞானத்தாலும் பந்தப்படுத்தப்படுறான்னு பார்த்தோம். இப்போ எல்லையற்ற ஆசையாலும் ஏக்கத்தாலும் வந்து ரஜோ குணத்துல இருக்கவங்க
பந்தப்படுத்தப்படுறாங்க. அவங்களுக்கு நிறைய ஆசை, ஏக்கம், அது நிறைவேறலைன்னா. ஆகையினால பௌதிக பலநோக்கு செயல்களால் நான் அது செய்யணும் இது செய்யணும்னு நினைக்கிறேன்ல, இந்த நல்ல குடும்பத்தை கொண்டு வரணும், பணம் சேர்க்கணும்ட்டு, அதனால அவன் பந்தப்படுத்தப்படுகின்றான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்து ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆக இந்த பௌதிக பலன் நோக்கு செயல்களால் ரஜோகுணத்தில் உள்ளவன் பந்தப்படுத்தப்படுகிறான். அதுக்கு காரணம் என்ன? அவனுடைய எல்லையற்ற ஆசைகள். அந்த பௌதிக ஆசைகள்னால அவன் கடினமான உழைக்கிறான். ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு கவர்ச்சி, ஒரு ஆசை, அதனால தான் அதை நிறைவேற்றுவதற்காக அவன் பந்தப்பட்டு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி கொஞ்சம் வேகமா பாருங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது தமஸ்வஜானஜம் வித்தி மோகனம் சர்வ தேகினாம் பிரமாத லஸ்ய நித்ராபி தன்னிபத் நாதி பாரத. வாசிங்க மாதாஜி. யாராவது? ராஜி மாதாஜி வாசிக்கிறீங்களா? சரி, பரதனின் மைந்தனே. நான் வாசிப்பேன் மாதாஜி. வாசிங்க பரதனின் மைந்தனே, பரதனின் மைந்தனே, அறியாமையில் பிறந்த தமோ குணம் உடலையும் அனைத்து உயிரினங்களையும் மயக்குகிறது. கட்டுண்ட ஆத்மா, பந்தப்படுத்தக்கூடிய பைத்தியகாரத்தனம், பிரமை, சோம்பல் மற்றும் தூக்கம் ஆகியவை இக்குணத்தின் விளைவுகளாகும். தேங்க்யூ மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி பிரபுஜி எல்லாருமே வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. நீங்கெல்லாம் நல்லா வாசிக்கிறீங்க. நாங்களாம் ஆரம்பத்துல இந்த அளவுக்கு இல்லை, முன்னேறி இல்லை. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நல்லாவே வாசிங்க. இந்த தமோ குணம் அறியாமை, என்னன்னு தெரியாத ஒரு வாழ்க்கை வாழ்றவங்க இல்லையா? ஆகையினால அவங்க ஒரு மயக்கத்துல இருக்கிறதுனால எல்லா உயிரினங்களையும் வயக்குறாங்க. ஆகையினால இந்த பைத்தியக்காரத்தனம், சோம்பல்னால, தூக்கத்தினால இருக்காங்களா இல்லையா? அதுதான் அவங்கள பந்தப்படுத்துது. திரும்ப திரும்ப அப்படிப்பட்ட ஒரு மயக்க நிலையில பிறக்கிறாங்க. அப்புறம் கடைசியில நரகலோகத்துக்கு தான் போவாங்கன்ட்டு பின்னாடி படிப்போம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அடுத்து என்ன? தமோ குணத்துல கட்டுப்படுத்தப்படும் விஷயங்கள் எது? பைத்தியக்காரத்தனம், சோம்பல், உறக்கம், இதெல்லாம் இதனால கட்டுப்படுத்தப்பட்டிருக்கான். அவனுக்கு என்ன விஷயம், என்ன படிக்கிறோம், என்ன சாப்பிட்றோம், எதுவுமே புரிஞ்சுக்கிற முடியாது. அவன் முன்னேறணுங்கிற எண்ணமும் இருக்காது. கண்டதே சாப்பிட்டு கண்டபடி வாழ்ந்து சீரழிஞ்சு தான் போவான். ஏன்னா மயக்கத்திலையும் மாயைக்கும் உட்பட்டு இருக்கிறதுனால அப்படின்னு பார்க்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. சாந்தி மாதாஜி வாசிங்க. அடுத்து சத்துவ குணத்தில் எது தடையாக இருக்குன்னா, ஆன்மீக வாழ்வை ஏற்றுக்கொள்ள தூண்டுதல் இல்லை. ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. அவருக்கு நல்ல மகிழ்ச்சியா இருக்காங்க, திருப்தியா இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு ஒரு தூண்டுதல் வேணும். என்ன தூண்டுதல்? ஒரு ஆன்மீக குருவினுடைய தூண்டுதல் வேணும். அது இல்லைன்னா அதுதான் அவங்களுக்கு இருக்கக்கூடிய தடை. மற்றபடி அவங்க நல்லா தான் இருக்காங்க. அதை ஆன்மீக குருவை பெற்று நல்ல ஒரு பகவானை அடையிறதுக்கு அவங்க இன்னொரு பிறவை எடுக்க வேண்டியது இருக்கு. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சத்துவ குணத்துல என்ன தடை? பணிவாக இருப்பது மிக கடினமாக உள்ளது. ஏன்னா தன்னை மற்றவர்களை விட முன்னேறியவனாகவும் சிறந்தவனாகவும் கருதும் தன்மையினால. அதாவது அவங்களுக்கு ஏன் பணிவாக இல்லைன்னா, நம்மளை விட அவன் ரொம்ப முன்னேறிடுவானோ, நிறைய கண்டுபிடிச்சிடுவானோ, நம்ம அதுக்கு மேலே வரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தினாலதான் அவளுக்கு அந்த பணிவுங்கிறது வராது. அவளுக்கு அந்த அத்தகைய ஒரு எண்ணம் அவன் ஆன்மீகத்துல முன்னேறுவதற்கு தடையாக இருக்கு அப்படிங்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா. ஆக நம்ம இதுல இருந்து என்ன கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், எனக்கு ஏற்கனவே தெரியும்னு நம்ம நினைக்க கூடாது. எனக்கு இதெல்லாம் தெரியும்ட்டு. நமக்கு தெரிந்தது கடுகளவு தான் சொல்லுவாங்க, கல்லாதது உலகளவு தெரியாதது. அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல, ஒரு பணிவுல இருந்தா தான் ஆத்மார்த்தமா நம்ம ஞானிகள் குருமார்கள் சொல்றத கேட்க முடியும், பகவத்கீதை பாகவதம் படிக்க முடியும், அதுல இருந்து ஞானத்தை பெற முடியும். அதனால அந்த ஈகோ இருக்கக்கூடாதுங்கிறாங்க. அதுதான் தடைகள் அப்படிங்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா. ஆக ரஜோகுணத்துல என்ன தடை? அவன் எல்லாம் செய்வான், நிறைய பணம்லாம் சம்பாதிப்பான்.
வரக்கூடிய பலன்களை வந்து பகவான் கொடுக்கணும் இல்லையா, நிஷ்காம கர்மமாக செய்யணும். அதை செய்ய மாட்டான் தாங்கிட்ட. ஏன்னா தனக்கு தான் எல்லாம் சொந்தம், தன்னுடைய மனைவி மக்கள் தான் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையினால அவன் தனக்கு வரக்கூடிய பலன்கள்ல இதை ஓரளவாவது பகவானுக்காக கொடுக்கணும், செலவு செய்யலாம், நல்ல காரியங்களுக்காக செலவு செய்யலாம். அப்படி செய்ய மாட்டான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுல என்ன ஏன் செய்ய முடியல, அவனால பக்தி செய்ய முடியலன்னா அவனுக்கு பௌதிக வாழ்க்கையில பௌதிக பலன்கள்ல தீவிரமான பற்றுதல், அடங்காத ஆசை. ஆசைக்கு அளவே இல்லைன்னு சொல்லுவாங்க இல்லையா, கட்டுப்படாத ஆசை, திருப்தி இல்லாத வாழ்க்கை. ஆகையினால அவனுக்கு பாவம் செஞ்சாவது தப்பான வழியிலையாவது நிறைய பொருளை சேர்க்கணும். எல்லா பின்னாடி வரக்கூடிய 7 தலைமுறைக்கும், 7 மட்டும் இல்லை அதுக்கு மேல என்னத்தை கொண்டு போக போறாங்களோ தெரியல, அதுக்கெல்லாம் விரும்புவான். ஆனா பக்தி செய்யறதுக்கான ஒரு நாட்டமும் இல்லை, வைராக்கியமும் இல்லை, மனதைரியமும் இல்லை. அவனுக்கு தவறு செய்யறதுல தான் ஆர்வமா இருக்கான். தமோ குணத்துல இருக்கிற என்ன ஏன் அவனால் பக்தி செய்ய முடியல, அவன் எப்பவோ கண்டதை சாப்பிட்டுட்டு தூக்கத்திலேயே இருக்கான், மயக்கத்திலேயே இருக்கிறதுனால அவளுக்கு எதை சாஸ்திரமும் தெரியாது, குருவும் தெரியாது, கிருஷ்ணர் என்ன சொல்லியிருக்காருங்கிற எதுவுமே தெரியாது. அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் சாப்பாடு, சோம்பேறித்தனம், தூக்கம். இதுதான். அவனால தவங்கள்லாம் செய்ய முடியாது, யாகமெல்லாம் செய்ய முடியாது. எப்படி செய்வான்ட்டு அதெல்லாம் பின்னாடி படிப்போம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்தது மாதாஜி படிங்க மாதாஜி. கொஞ்சம் வேகமா ஹரே படிங்க கிருஷ்ண மாதாஜி. தத்வம் சுகேஸ் சம்ஜயதி ரஜ கர்மாணி பாரத ஞானமாவ்ருத்ய தூ தமக பிரமதே சம்ஜயத்யுத. பரதனின் வழித்தோன்றலே. சத்வகுணம் இன்பத்தினாலும் ரஜோகுணம் செயல்களின் பலன்களினாலும் கட்டுப்படுத்துகின்றன. ஞானத்தை மறைக்கும் தமோகுணம் பைத்தியகாரத்தனத்தினால் பந்தப்படுத்துகின்றது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. சத்துவகுணம் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்தோம், எதனால இன்பத்தினாலும் ஞானத்தினாலும் பந்தப்படுத்தப்படுது. ரஜோகுணத்தில் உள்ளவங்களை செயல்களுடைய பலன்கள்னால கட்டுப்படுத்துறாங்க. தமோ குணம் இருக்கிறவங்க வந்து பைத்தியக்காரத்தனத்தினால அவங்க பந்தப்படுத்தப்படுறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஏற்கனவே பார்த்ததுதான் நம்ம. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதை நம்ம என்ன செய்யணும், நான் வந்து எந்த குணத்துல இதை இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டு சத்துவ குணமா ரஜோகுணமா தமோ குணமா, நமக்கு சத்துவம் தமோவும் வேண்டாம், ரஜோவாவும் இருக்க வேண்டாம், சத்துவத்திலேயே இருக்கலாம் அப்படின்னு நம்ம நினைச்சா அதையும் தாண்டி ஒண்ணு இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஏன்னா இன்பம் அறிவு இதனால வந்து பந்தப்படாம இருக்கணும்னா ஒரு சுத்த சத்துவ நிலையை அடையணும். சுத்த சத்துவம்னு சொல்லுவாங்க. அந்த சுத்த சத்துவ நிலையத்தான் வசுதேவ தளம் அப்படின்னு சொல்றாங்க, இறைவனுடைய தளம். அந்த இறைவனுடைய தளத்தை அடைவதற்கு நம்ம முயற்சி செய்யணும். ஹரே கிருஷ்ணா. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, எந்த பலன்லையும் எந்த ஆசையும் இல்லாம நம்ம கடமை, பகவான் கொடுத்த கடமையை நம்ம பகவானுக்கு அர்ப்பணமாக செய்யணும் அப்படிங்கிறாங்க. அடுத்தது கொண்டு போக மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இவங்க இந்த பசங்கள்லாம் வந்து நல்லபடியாக புக்ஸ் எல்லாம் நல்ல ஆன்மீக புக்ஸை படிக்கிறாங்க. இந்த அம்மா வந்து விளையாடுறாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நம்ம ஸ்லோகம் பார்ப்போம் மாதாஜி. ரஜோகுணத்துல இருக்காங்க இவங்கெல்லாம். என்ன இடமோ இவங்களும் எது என்ன நடந்தாலும் சரிதான் அப்படிங்கிறத ஏற்றுக்கிட்டு தமோ குணம் அதிகரிக்கிறப்போ குடிக்கிறது, போதைக்கு உட்படுறது, அந்த கீழான குணத்துல இருக்கும். அப்போ இப்படி கீழான குணத்துல இருக்கிறோங்கிறத பார்க்குறப்போ நம்ம எதுக்கு எந்த பிரச்சனையிலையும் நம்ம ஈடுபட வேண்டாம். அப்படி ஈடுபடாம பேசாம இருந்தால் பிரச்சனையெல்லாம் போயிடும். எதுக்கு போய் தேவையில்லாம நம்ம வந்து பிரச்சனைகள்ல தலையிடணும்ட்டு இருக்காங்க இல்லையா. அந்த கீழான குணத்துல இருக்கவும் கூடாது. நான் எப்படி இருக்கேன், எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். கீழான குணத்துல இருந்தா அந்த பிடியில இருந்து நம்ம மேலான ஒரு நல்ல ஒரு சத்துவ குணத்துக்கு வர்றதுக்கு முயற்சி பண்ணணும். ஏன்னா இந்த 3 குணங்களுக்கு இடையே எப்பவும் சண்டை நடந்துட்டு இருக்கும். எப்படிங்கிறத பார்ப்போம். ஹரே கிருஷ்ண மாதாஜி.
இந்த குணங்களோடு போராடி நம்ம எப்படி ஜெயிக்கிறது அப்படிங்கிறத அடுத்த ஸ்லோகம் பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்தது என்ன பார்க்குறோம்னா, சத்துவ குணம் வந்து சில சமயங்களில் ரஜோ குணத்தையும் தமோ குணத்தையும் தோற்கடித்து வேலோங்குது. ஓகேயா? நம்ம வந்து ஆரத்தி கோயிலுக்கு போகிறப்போ இந்த ரஜோகுணம்லாம் நம்மகிட்ட இருக்காது. அப்போ சத்துவம் வந்து மேலோங்கி இருக்கும். சில சமயத்தில் ரஜோகுணம் சத்துவத்தையும் தமோ குணத்தையும் தோற்கடிக்குது. இப்போ ஆரத்தி பாகவத கிளாஸ் எல்லாம் முடிஞ்சு ஆஃபீஸுக்கு போகணும். அப்போ வந்து ரஜோகுணம் நல்ல சுறுசுறுப்பாக இயங்கி தான் நம்ம சமையல் எல்லாம் வீட்டு காரியங்கள்லாம் முடிச்சுட்டு ஆஃபீஸ் போக முடியும். அப்போ இந்த சத்துவ தமோ குணத்தை தோற்கடிக்குது அந்த ரஜோகுணம். நம்மகிட்டயே இது இருக்கு. தமோ குணம் வந்து சத்துவ குணத்தையும் ரஜோ குணத்தையும் எப்போ தோற்கடிக்குது? ஆஃபீஸில் இருந்து அல்லது வேலையிலேருந்து வீட்டுக்கு திரும்புகிறோம், டயர்டாக வருவோம். அப்போ உடனே நமக்கு படுத்து ஓய்வு எடுக்கணும், இல்லை கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும். அப்போ யாராவது பேசினா நமக்கு எரிச்சலாக வருது இல்லையா? ஆக இந்த தமோ குணம் அந்த நேரத்தில் மேலோங்குது, மற்ற 2 குணங்களும் தோற்கடிக்கப்படுது. இப்படிதான் இந்த 3 குணங்களுக்கு இடையே எப்பவோ போட்டி நடந்துக்கிட்டே இருக்கு. இந்த போட்டி நம்மகிட்டயும் அதெல்லாம் நம்மளும் உணர்றோம் இல்லையா? அதைத்தான் சொல்றாங்க. ஆக குணங்களினுடைய தோன்றுதல், மறைதல், செயல்பாடுகளின் படியிலும் மற்ற பழைய கர்மங்களின் அடிப்படையிலும் நடைபெறுகின்றன அப்படின்னு சொல்லப்படுது. இந்த 3 குணங்கள் நமக்கு இருக்குன்னா சிலர் வந்து பார்த்தா சாஃப்டாவே இருப்பாங்க இல்லையா? இது எதனால? நம்ம செய்யக்கூடிய செயல் எதனால வருதுன்னா நம்ம பழைய கர்மங்களின் விளைவுகள்னால தான் வருது அப்படிங்கிறாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆக வாசுதேவ சலம் நம்ம வந்து சத்துவ குணத்திலேயே உறுதியா இருக்கோம்னு வச்சுக்கோங்க, அப்போ சுத்த சத்துவ நிலைக்கு முன்னேறலாம். அப்படி முன்னேறப்போ வாசுதேவ தலத்தை அடையலாம், பகவானை போய் அடையலாம். அடுத்தது 11 to 13ல குணங்களினுடைய அறிகுறிகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்க போறோம். 11வது ஸ்லோகத்துல சர்வத்வாரேஷு தேகே அஸ்மின் பிரகாச உபஜாயத்தே ஞானம் யதா ததா வித்யாத் விவருத்தம் சத்வமித்யுதா. அதாவது இந்த ஞானம் வந்து பிரகாசிக்குமா எப்போ? சத்துவ குணம் மேலோங்கி இருந்தா உடலுடைய எல்லா கதவுகளுமே ஞானத்துல பிரகாசிக்குமா? உடலுடைய கதவுகள் என்ன சொல்லுங்க பாப்போம் யாராவது. நமக்கு 2 கண்கள் இருக்கு இல்லையா? 2 கண்கள், 2 காதுகள், ஒரு வாய். நவத்வாரங்கள்னு சொல்றாங்கல்ல மாதாஜி. நவத்வாரங்கள். வெரி குட், வெரி குட். நவத்வாரங்கள். வாய், பால் உறுப்பு, ஆசனவை, 2 கண்கள், 2 காதுகள், நாசி மூக்கு, துவாரங்கள், வாய், தோல், ஆமா, இதெல்லாம் வந்து எல்லாமே. நவத்வாரங்கள் இல்லையா? 2 கண்ணு, 2 காது, 2 மூக்கு, 2 துவாரங்கள், வாய், இதை அப்புறம் மாதாஜி சொன்ன அசனவாய், பால் உறுப்புகள் எல்லாம் சேர்ந்த 9 வந்து பிரகாசமா இருக்குமா. அதாவது நல்ல எந்த ஒரு நோய் நொடிக்கு ஆளாகாம இருக்கும். அப்போ வந்து சத்துவ குணத்துல மேலோங்கி இருக்காங்கிறத நம்ம அப்போ தெரிஞ்சுக்கலாம். அப்படி சத்துவ குணத்துல இருக்கிறப்போ நமக்கு எல்லாமே நல்லதாக தான் தெரியும். அது எல்லாத்தையும் நம்ம பார்க்குறதெல்லாம் நன்மையாக தான் இருக்கும், நம்ம கேட்குறதெல்லாம் இனிமையாக தான் இருக்கும் இல்லையா? இப்போ ஒரே உலகத்தை யுதிஷ்டரும் பார்த்தாரு, துரியோதனனும் பார்த்தாங்க. அப்போ யுதிஷ்டருக்கு உலகமே வந்து ரொம்ப நல்ல எல்லாரும் நல்லா இருக்காங்க அப்படின்னு தான் அவர் சொன்னாரு. ஆனா துரியோதனுக்கு யாருமே எல்லாரும் நல்லவங்க, கெட்டவங்களா தெரிஞ்சது மாதாஜி. யாருமே நல்லவங்க. ஆக அவங்க இந்த பார்க்கக்கூடிய விதத்துல இருக்கு, மனசை பொறுத்து இருக்கு அப்படின்னு பாக்குறோம் இத. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்து என்ன பாக்குறோம்னா, ரஜோகுணம் அதிகமா இருந்தா என்ன ஆகும்? பற்றுதல். இந்த உலகத்துல எல்லா தானும் அனுபவிக்கணும் அப்படிங்கிற பற்றுதல், எனக்கு நிறைய படம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு தீவிர முயற்சி, ரொம்ப கட்டுப்பாடற்ற ஆசை, அது ஆசை நிறைவேறலைன்னா ஏக்கம், இது மாதிரி எல்லாம் வருதுன்னா ரஜோகுணம் அதிகமா இருக்கும் பொழுது வரக்கூடிய உணர்வுகள் இதெல்லாம் அப்படிங்கிறத பார்க்குறோம். கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு மாதாஜி, இதை முடிச்சிடும். அடுத்து அப்பிரகாசம் அப்பிரவிருத்திஷ பிரமாதோ மோகையை வச்ச. தபோ குணம் அதிகரிச்சா என்ன ஆகும்? அவளுக்கு எல்லாமே இருட்டாதான் இருக்கும், ஒண்ணுமே காரியம் செய்ய முடியாது, பைத்திய பிரமை பிடிச்சாப்புல உட்காந்துருப்பான், பைத்தியகாரத்தனமா இருப்பான், எப்ப பார்த்தாலும் மயக்கமா தான் இருப்பான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஆக சத்துவ குணம் வந்து ஞானத்தை அடையக்கூடிய குணம்.
ரஜோகுணத்துல இருக்கவங்க அவங்களுடைய ஆசையை கட்டுப்படுத்த முடியாது. தமோ குணத்துல இருக்கிறவங்க சோம்பேறியா இருப்பாங்க, பைத்தியகாரத்தனத்துல இருப்பாங்க, எப்ப பார்த்தாலும் மயக்கத்துல இருப்பாங்க. ஹரே கிருஷ்ணா. ஆக அடுத்தது போகும் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அடுத்து ஒவ்வொருத்தவங்களுடைய இலக்கு என்ன? சத்துவ குணத்துல இருக்கிறவங்க உயர் கிரகங்களுக்கு போகணும். ஏன்னா அவங்க வந்து சத்துவ குணத்துல இருக்கவங்க எப்பவுமே தேவர்களை வழிபடுவாங்க. தேவர்களை வழிபட்டா தேவலோகம் போவாங்க. கிருஷ்ணர் ஏற்கனவே நம்ம படிச்சிருக்கோம். என்னை வழிபட்டால் என்னுடைய லோகத்துக்கு வருவாங்கன்னு சொல்லியிருக்காரு. பகவானை வழிபட்டால் பகவானுடைய கோலோக பிருந்தாவனத்துக்கு போகலாம். தேவர்களை வழிபட்டா அந்த சத்திய லோகம் தேவலோகத்துக்கு போகலாம். அந்த ரஜோகுணத்துல இருக்கிறவங்க வந்து பலநோக்கு செயல்கள்ல ஈடுபாடு உடையவங்களாக இருக்கிறதுனால அந்த பௌதிக பலன்களை அனுபவிக்கிறதுக்காக அந்த விருப்பத்தினால இந்த பூலோக கிரகங்களுக்கு தான் வருவாங்க. தமோ குணத்துல இருக்கிறவங்களுக்கு எந்த சாஸ்திர சம்பிரதாயம் எந்த ஒரு இதுவும் இருக்காது. அவங்க ரொம்ப வந்து அறியாமையில இருப்பாங்க. ஆகையினால அவங்களுக்கு தாழ்ந்த பிறவிதான் கிடைக்கும். ஒண்ணு நரகத்துக்கு போவாங்க, இல்ல மரம் செடியா பிறவி எடுப்பாங்க. ஆக சத்துவ குணத்துல இருக்கிறவங்க எப்பவுமே அவங்க செயல்கள் எல்லாம் ரொம்ப தூய்மையா இருக்கும். முதல்ல வந்து கஷ்டமா இருந்தாலும் கூட கடைசியா வந்து அது இன்பமாகத்தான் முடியும் சத்துவ குணத்துல இருக்கவங்க செய்யக்கூடிய செயல். ஆனா ரஜோகுணத்துல இருக்கவங்க ஆரம்பத்துல அரவாரமா ரொம்ப முயற்சியோடு செய்வாங்க. அது இன்பமா ஏதோ லாபம் வர்றாப்புல இருக்கும். கடைசியில இறுதியில துன்பத்துல முடியும். துன்பத்தை தான் முடியும் ரஜோகுணத்துல இருக்கிறவங்க. இல்லையா? சம்பாதிச்ச அத்தனை படமும் அரசாங்கம் இப்ப வந்து கொள்ளையடிச்ச படம் எல்லாம் போகுது இல்ல, அப்ப துன்பம் தானே. தமோ குணத்துல இருக்க சாரி மாதாஜி ஏதோ ஒரு உதாரணத்துக்காக சொன்னேன். அடுத்தது இவங்க எப்பவும் முட்டாள்தனமா இருப்பாங்க. அதுதான் அவங்களுடைய செயலின் தன்மை. விளைவு என்ன? சத்துவ குணத்துல இருக்கவங்களுக்கு உண்மையான ஞானம், எது உண்மை எது தப்பு அப்படிங்கிற அறிவு வந்து அவங்களுக்கு உண்டு. இவங்க வந்து பேராசையினால அவங்களுக்கு எல்லாமே தெரியும், அவங்களுக்கு எல்லாமே. ஆனாலும் ஆசைதான் அவங்கள ஆட்கொள்ளுது. இவங்களுக்கு நல்லது கெட்டது எதுவுமே தெரியாது. பைத்தியகாரத்தனமா மயக்க நிலையில இருப்பாங்க. யாரு? தமோ குணத்தில் உள்ளவர்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதனால நம்ம என்ன செய்யணும்? இந்த உடல்ல நம்ம இருக்கிறப்பவே நல்ல காரியங்கள் செய்யணும். அடுத்த வாழ்க்கைக்கு நம்மளை தயார்படுத்திக்கிறணும். அடுத்த வாழ்க்கை என்னங்கிறது என்ன? இந்த பிறவிக்கு அடுத்து நம்ம வர்றதுக்கு பிறகு இன்னொரு பிறவி தானே எடுக்கணும். இன்னொரு உடலுக்கு இந்த ஆத்மா சூட்சும ஆத்மாவோடு போகும். அதுக்கு ஏற்ற ஒரு உடலை தேர்ந்தெடுக்கும். ஆகையினால ஒரு நல்ல ஒரு பொறுப்பான தேர்வை வந்து நம்ம ஏற்படுத்தணும். சுத்த சத்துவ நிலைக்கு போய் பகவானை நினைச்சு நல்ல பக்தி உள்ள ஒரு குடும்பத்துல பிறந்து நல்ல ஒரு பக்தியான ஒரு மனிதரா பிறந்து பக்தி செஞ்சு பகவான் அடையணும் அப்படிங்கிறாங்க. அடுத்தது மாதாஜி இது மட்டும் பார்த்துருவோம். ஹரே கிருஷ்ணா. இது வந்து ஸ்ரீமத் பாகவதத்துல என்ன சொல்லி இருக்குங்கிறத போட்டிருக்காங்க. இது அதாவது வாழ்க்கையில ஒரு 5 நிமிஷம் கூட எடுத்துக்கலாமா பிரபு மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரபுஜி முடிச்சிருங்க. ஒன்னும் பிரச்சனை இல்லை மாதாஜி, முடிச்சிருங்க. நோ ப்ராப்ளம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எல்லாமே நமக்கு முக்கியமா தான் இருக்கு. எதை விடுறது? வாழ்வில் எல்லா நன்மைகளையும் தரத்தக்க மனித உடல் கிடைப்பதற்கு மிக அரிதாக இருப்பினும் இயற்கையின் விதிகளின்படி தானாக கிடைக்கப்பெறுகிறது. இந்த மனித உடலை ஆன்மீக குருவை மாலுமியாகவும் முழுமுதற் கடவுளின் உபதேசங்களை வழிநடத்தும் சாதகமான காற்றாகவும் கொண்ட ஒரு நன்கு கட்டப்பட்ட படகுக்கு ஒப்பிடலாம். இதெல்லாம் ரொம்ப ஒரு முக்கியமான வசதி. இதை நீங்க படிக்கணும். நம்ம திரும்ப திரும்ப நம்ம வந்து இந்த மனித உடல் அரிதறிது மானிடராய் பிறத்தல் அரிதுன்னு நம்ம படிச்சிருக்கோம். ஆக இந்த மனித உடல் வந்து வாழ்க்கையில எல்லா நன்மைகளையும் கொடுக்கக்கூடிய உடல். யாருக்குமே கிடைக்காது. அது கூண் குருடு செவிடு இல்லாம இந்த சத்சங்கத்துல இணைந்திருக்கோம்னா இது அரிதான ஒரு சான்ஸ் நமக்கு. ஆக இதெல்லாம் வந்து நம்ம செஞ்ச பூர்வ ஜென்ம ஒரு நல்ல காரியத்தினாலதான் நமக்கு இத்தகைய ஒரு பிராப்தம் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இயற்கையின் விதிகளின்படி தானாக கிடைக்கப்பெறுது. இந்த சத்சங்கத்துல இணைஞ்சு இதை பகவத்கீதை பாகவதெல்லாம் படிப்போன்ட்டு 5 வருஷத்துக்கு முன்னாடி நான் நினைக்கல. அந்த கொரோனா பீரியட்ல தான் எனக்கு வந்தது இந்த சான்ஸ். ஆகையினால
இந்த மனித உடலை நம்ம என்ன செய்யணும்? ஆன்மீக குருவை நாடணும். நாடி அவரை வந்து இது ஒரு படகுக்கு ஒப்பிட்டு இருக்காங்க இந்த வாழ்க்கையை இல்லையா? சம்சார சாகரம் சொல்றோம்ல. ஆன்மீக குருவை பால்மியாக கொண்டு அவர் தான் வந்து கடவுளுடைய உபதேசங்களை நமக்கு எடுத்து சொல்வாரு இல்லையா? அவருடைய உபதேசங்களை அந்த படகு செல்வதற்கான காற்றாக வச்சுட்டு நம்ம நல்ல கட்டப்பட்ட படகோடு இந்த மனித உடலை ஒப்பிட்டிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. மனித உடலை எதோடு ஒப்பிட்டிருக்காங்க? படகுக்கு ஒப்பிட்டிருக்காங்க. எப்படிப்பட்ட அந்த படகை ஓட்டுறவர் யாரு? ஆன்மீக குரு. ஆன்மீக குரு. வெரி குட். கடவுளுடைய காற்று, சாதகமான காற்று வந்து பகவானின் உபதேசங்கள். வெரி குட். அது சாதகமான காற்று பகவானுடைய உபதேசங்கள். தெரியுதா? அப்படி கட்டப்பட்ட படகு வந்து எது? நம்முடைய உடல். ஹரே கிருஷ்ணா. இந்த எல்லா சாதகமான விஷயங்களை வைத்து பார்க்கிறப்போ சம்சார சாகரத்தை கடக்க மனித வாழ்வை பயன்படுத்தாத ஒரு மானிடன் அவளது ஆத்மாவை கொள்பவனாக கருதப்படுகிறார். இவ்வளவு அருமையான ஒரு சந்தர்ப்பத்தை பகவான் நமக்கு கொடுத்துருக்காருன்னா, இந்த வாழ்க்கையை வந்து நம்ம வந்து நல்லபடியா பயன்படுத்தி நல்ல ஒரு ஆன்மீக குருவை நாடி அவருடைய உபதேசங்களை பெற்று பகவானை எண்ணி பகவானுக்கு பக்தி பண்ணி பக்தி தொண்டு செஞ்சு நம்ம வந்து பகவானை போய் அடைவதற்கான ஒரு முயற்சியில ஈடுபடலைன்னா நமக்கு இந்த ஒரு ஆத்மாவை வந்து நம்ம கொன்றவராக கருதப்படுவோம் அப்படின்னு பகவத்கீதையில அழகா சொல்லப்பட்டிருக்கு. 11வது கேட்டோல 20வது அத்தியாயம் 17வது பதம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதை ஒண்ணு பார்த்துருவோம் மாதாஜி. ஆக இறப்புங்கிறது துன்பங்களின் முடிவல்ல, அது இந்த பயணத்திலிருந்து அடுத்த பயணத்தை தொடர்வதே. எனவே இறைவனின் திருநாட்டுக்கு திரும்பி செல்லும் சரியான விமானத்தில் ஏறுங்கள். நல்லா கவனிச்சுக்கிடுவோம். இதை நமக்கு மரணிச்சுட்டாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்னா அது எல்லா கஷ்டத்துல இருந்து போயிட்டாங்க அப்படிங்கிறது கிடையாது. அது அடுத்த ஒரு நல்ல ஒரு பயணத்தை தொடர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இந்த மரணம். என்ன அப்போ இறைவனுடைய திருநாட்டுக்கு செல்லணும்னா நம்ம இப்போ டெல்லிக்கு போறோம்னா டெல்லிக்கு போற விமானத்துல தான் ஏறணும். சிங்கப்பூர் போகணும்னா சிங்கப்பூர் போற விமானத்துல ஏறணும். சிங்கப்பூர் போற விமானத்துல ஏறினா டெல்லிக்கு போக முடியாது இல்லையா? பகவானுடைய திருநாடு எது? கோலோக பிருந்தாவனம். அதுக்கு போகணும்னா அதுக்குரிய ஒரு பக்தி தொண்டு செஞ்சு பகவானை நினைச்சு நம்ம என்ன செய்யணும்? இந்த சாதனா பக்தி செஞ்சு வைதிக பக்தி செஞ்சு அடுத்து பாவ பக்தி பிரேம பக்தி பண்ணி பகவானிடம் போகணும் அப்படின்னு சொல்றாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அதை நம்ம எல்லாரும் சரியான விமானத்துல ஏறதுக்கான முயற்சியில தான் ஈடுபட்டிருக்கோம். இன்னும் முயற்சி செய்வோம். அந்த முயற்சியில வந்து உறுதியா இருக்கணும். அதான் நமது இடையில விட்டுறக்கூடாது. நீங்க தொடர்ந்து லெவல் 2 லெவல் 3 லெவல் 5 இது மாதிரி படிச்சு இந்த ஞானத்தை பெற்று மேலான நிலைக்கு வரணும்ட்டு பகவான் நமக்கு கருணை புரியணும்ட்டு கேட்டுக்கிறோம். அடுத்தது கொஞ்சம் காட்டுக்கு மாதாஜி பார்ப்போம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லைடு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்த ஸ்லைடு சரியா தெரியல மாதாஜி. 14th ஸ்லோகம் மாதாஜி. 14th. எனக்கு என்னமோ 14th தான் வந்து முடியுது ஒவ்வொன்றுமே. இதுல என்ன சொல்றாங்கன்னா அடுத்தது வந்து என்ன பாக்குறாருன்னா ஒவ்வொரு குணத்துல இருக்கிறவங்களும் மரணம் அடைகிறப்போ எங்கே போறாங்கங்கிறது இது ஈஸி தான். நம்ம மடமடன்னு பார்த்துடலாம். சத்துவ குணத்துல சாந்தமா பகவான் நினைவுல வந்து இருக்கிறவங்க மரணம் அடைஞ்சா பகவத்கீதை இதெல்லாம் படிச்சுட்டு இருக்கிறவங்க அமைதியா இருக்கிறவங்க பகவான் உணர்வுல இருக்கிறவங்க எல்லாம் மரணித்தால் எங்க போவாங்க? சாதுக்கள் உள்ள இடத்துக்கு தூய்மையான உயர்லோகங்களுக்கு போவாங்க. பகவான் கிட்ட போவாங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்தது ஆனா ரஜோகுணத்துல மரணம் அடைகிறவங்க என்ன செய்வாங்க? அவங்களுக்கு எப்பவுமே ஏதாவது ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? நான் இன்னும் பெரிய பங்களா கட்டி வாழணும்னு நினைச்சேன், என் மனைவி மக்களை எல்லாம் சூப்பரா வச்சிருக்கோம்னு நினைச்சேன், அதெல்லாம் விட்டுட்டு போறேனே அப்படின்னு ஏதோ ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? அந்த ஆசை மத்தியில அவங்க இறந்தா அவங்க அந்த ஆசையுள்ள ஒரு குடும்பம் எங்கே கிடைக்கும்ன்றதான் அந்த ஆத்மா அடையும். ஆக அப்படிப்பட்ட குடும்பத்துலதான் அவங்க பிறப்பாங்க. தமோ குணத்துல இருக்கிறவங்க மரணம் அடைஞ்சா அவங்களுக்கு நல்லதுக்கு எதுவுமே தெரியாது, அறியாமையில் இருப்பாங்க.
அப்படிப்பட்டவங்க மிருகமாக தான் பிறப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்தது மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சத்துவ குணத்துல இருக்கவங்க தேவர் லோகம், பிரம்மலோகத்தை போவாங்க, ஸ்வர்க லோகத்துக்கு போவாங்க மரணம் அடைகிறப்போ. ஏன்னா அவங்க பகவான் நினைவுல இருக்காங்க. சுத்த சத்துவத்துல இருக்கிறவங்க பகவான் கிருஷ்ணரை முழுமுதற் கடவுள் கிருஷ்ணரினுடைய உணர்வுல இருந்து பக்தி தொண்டு செஞ்சா அவங்க வைகுண்டம் போவாங்க. ரஜோ குணத்துல இருக்கவங்க பலநோக்கு செயல்கள்ல ஈடுபடுறதுனால திரும்பவும் இந்த பூலோகத்துல தான் பிறப்பாங்க. தமோ குணத்துல இருக்கிறவங்க ரொம்ப அறியாமையில இருக்கிறதுனால அவங்க மிருக வாழ்வை தான் ஏற்றுக்கொள்வார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்த ஒரு அத்தியாயம் 16 பதத்துல இந்த புண்ணிய செயல்களின் விளைவுகள் தூய்மையானவை அவை சத்துவ குணத்தில் இருப்பதாக கூறப்படுது. ஆக நம்ம ஏற்கனவே படிச்சதுதான் இது. தூய்மையானது தானே சத்துவ குணம். அப்போ சத்துவ குணத்துல இருக்கவங்க எப்பவுமே நல்ல காரியங்கள் தான் செய்வாங்க. ஆசிரியர்கள் நல்லதா உபதேசம் செய்வாங்க, புண்ணிய செயல்கள் தான் செய்வாங்க. ஆனா ரஜகுணத்துல இருக்கிறவங்க அவங்க செய்யக்கூடிய பலநோக்கு செயல்களை செய்வாங்க. முதல்ல அந்த செயல்களுடைய பலன் அவங்களுக்கு இன்பம் தருவது மாதிரி இருக்கும். ஆனா கடைசியில அது துக்கத்துல தான் முடியும். ஆனா தமோ குணத்துல இருக்கக்கூடியவங்க செய்யக்கூடிய செயல்கள் அவங்களுக்கு நல்லது கெட்டது தெரியாது. அறியாமையில் இருக்கிறதுனால முட்டாள்தனமான செயல்களை தான் செய்வாங்க. முட்டாள்தனமான விளைவுகள் தான் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்தது என்ன பார்க்குறோன்னா, ரொம்ப சத்துவ குணத்துல இருந்து தான் உண்மை ஞானம் விருத்தி ஆகுது. நம்ம ஏற்கனவே இந்த பிரகாசம் பற்றி பார்த்தோம். அந்த சத்துவ குணத்துல இருந்து தான் எது உண்மையான அறிவு என்ன, பகவான் யாரு எப்படிங்கிறத ஒரு ஞானம்லாம் சத்துவ குணத்துல தான் வருது. ரஜோகுணத்துல இருந்து ஆசைக்கு மேல பேராசை தவிர்க்க முடியாத ஆசைங்கிறது அதிகரிச்சுட்டு போகுது. தமோ குணத்துல இருக்கிறவங்க முட்டாள்தனம், பைத்தியக்காரத்தனம், மயக்கம் இதுதான் அவங்களுக்கு எப்பவும் இருக்கக்கூடிய காரியங்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அடுத்து 18வது என்ன இருக்குன்னா, சத்துவ குணத்துல நிலை பெற்றவங்க படிப்படியாக மேலோகங்களுக்கு செல்கின்றனர். முதல்ல சத்துவ குணத்துல இருக்கிறவங்க தேவர்களுடைய லோகத்துக்கு போறாங்கன்னு பார்த்தோம். ஏன்னா தேவர்களை பற்றி அவங்க தியானம் இதெல்லாம் செஞ்சதுனால இல்லையா. ஞானிகள் பிரம்மத்தை உணர்றாங்க. யோகிகள் பரமாத்மாவை உணர்றாங்க. இந்த பிரம்மம் பரமாத்மா எல்லாம் பகவானுடைய பகுதிகள் தான். ஆக பக்தர்கள் தான் பகவான் முழு முதற் கடவுளான பகவான் கிருஷ்ணரை உணர்ந்து அவருக்கு சேவை பண்ணி பகவானை அடையிறாங்க. ஆக இதெல்லாம் படிப்படியாக நடைபெறக்கூடிய செயல்கள். ஆக சத்துவ குணத்துல நிலை பெற்றவங்க அவங்க உயர்லோகங்களுக்கு படிப்படியாக போயிடுவாங்க. ஆனா ரஜோகுணத்துல இருக்கிறவங்க இந்த பூலோகத்துலதான் வாழ்வாங்க. அவங்க ஏன்னா அவங்க ஆசையை நிறைவேறி பக்திக்கு வந்தாதான் அவங்க மேல் லோகத்துக்கு போக முடியும். தமோ குணத்துல இருக்கவங்களுக்கு வேற வழியே இல்லை. அவங்க ரஜோகுணத்துல இருக்கவங்க கூட முன்னேறலாம், ஒரு நல்ல ஒரு குருவனுடைய சகவாசம் பக்தருடைய சகவாசம் வந்தா. ஆனா தமோ குணத்துல இருக்கிறவங்க நரகலோகங்களுக்கு தான் போவாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஆக இந்த 3 குணங்களும் நம்மளை எப்படி எல்லாம் பந்தப்படுத்துது. சத்துவ குணம் இன்பத்தினாலேயோ திருப்தி ஞானம் இதனுடைய தொடர்புனால சத்துவ குணம் நம்மளை பந்தப்படுத்துது. அதுக்குரிய அறிகுறி என்ன? எல்லா கதவுகள் 9 நவ துவாரங்களும் பிரகாசமாக இருக்கும். ஞானத்தில் பிரகாசமாக இருக்கிறப்போ அவங்களுக்கு எந்த விதமான பாவ விளைவுகளுமே ஏற்படாது. அவங்க எங்கே போவாங்க? சாதுக்கள் வசிக்கக்கூடிய தூய்மையான உயர்லோகங்களுக்கு போவாங்க. அவங்களுடைய செயலுடைய பலன் எப்படி இருக்கும்? அவங்க எப்படிப்பட்ட செயல்களை செய்வாங்க? தூய்மையான செயல்களை, அறிவு ஞானத்தை விருத்தி செய்யக்கூடிய செயலை, பகவானை உணரக்கூடிய செயலை, இதையெல்லாம் செஞ்சு படிப்படியாக உயர் லோகங்களுக்கு போவாங்க. கடைசியாக வசுதேவ தலத்தை அடையும் போது பகவானை அடைவாங்க. அடுத்து ரஜோகுணத்துல இருக்கவங்க எப்பவுமே பலநோக்கு செயல்களை தான் செய்வாங்க. ஆசைக்கு அளவே இல்லை, ரொம்ப பற்று உடையவங்க. அந்த கட்டுப்பாடற்ற ஒரு ஆசைகள் இருக்கிறதுனால அவங்களுடைய செயல்களும் பலநோக்கு செயல்களாக இருக்கும். அதனால அவங்க மரணம் அடைந்த பிறகு
மறுபிறப்பு வர்றப்போ இந்த பூலோக கிரகத்துல தான் பிறப்பாங்க. பிறந்து அவங்க துக்கம், பேராசை இதெல்லாம் பெற்று மறுபடியும் பலநோக்கு செயல்கள் செஞ்சு அங்கேயே தான் பிறக்க வேண்டியது இருக்கும். அப்போயாவது பக்தி வந்து அவங்க பக்தி பண்ணாதான் மேலோகங்களுக்கு போக முடியும். அடுத்து தமோ குணத்துல இருக்கிறவங்க பைத்தியக்காரவங்க, சோம்பேறிகள், எதேரும் தூக்கம்தான், மயக்கம்தான் அவங்களுடைய அறிகுறிகள். எப்ப பார்த்தாலும் மயக்கத்துல தான் இருப்பாங்க. எல்லாமே இருட்டாதான் தெரியும். ஏன்னா லைட்டு போடலையாம்பாங்க, வீட்டுல போட்டிருந்தா கூட. பைத்தியக்காரத்தனம், செயலற்ற தன்மை இதெல்லாம் இருக்கும். அவங்க பிறவி எப்படிப்பட்ட பிறவி அடைவாங்க? கீழ்நிலை பிறவி அடைவாங்க. அவருடைய செயலுடைய பலன்கள் எப்படி இருக்கும்? முட்டாள்தனமான காரியமாக இருக்கும், பைத்தியக்காரத்தனமான காரியமாக இருக்கும். நரக வாழ்வைத்தான் அடைவாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்து அதை பார்த்துட்டோம்ல மாதாஜி, இதெல்லாம் ஹரே கிருஷ்ணா. ஆக நம்ம இப்போ 18 குணங்களை எப்படி தாண்டி செல்லலாம் அப்படிங்கிறத அடுத்த வகுப்புல படிக்கலாம். ஓகேயா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க்யூ மாதாஜி. ஏதோ ஒரு 18 முடிச்சுட்டா இனி ஒரு 18 வேலை இருக்கு. நம்ம அடுத்த கிளாஸ்ல முடிச்சிடலாம். ஓகேயா? ஏன்னா எங்களுக்கு ரொம்ப குறைவான டைம்ல வந்து முன்னாடியெல்லாம் 2 மாசம் 3 மாசம் படிப்போம் level 2. இப்போ இதுல ஃபுல்லா நம்ம படிக்க வேண்டியது இருக்கு. ஓரளவு எங்களால முடிஞ்ச அளவு உங்களுக்கு நாங்க சொல்ல முயற்சி செய்யறோம். நீங்களும் கொஞ்சம் வீட்டுல புக்கு வச்சிருந்தா புக்கை வாசிக்கலாம். வாசிக்க தான் இனிமே வரும், நிறைய புரிதல் வரும் பிரபுஜி மாதாஜி. அதனால உங்களை அன்போடு கேட்டுக்கிறேன், நீங்க எல்லாரும் படிக்கணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. முடிச்சுக்கலாமா? பொறுமையா சொல்லி கொடுத்தீங்க. அதாவது முடிச்சிருக்கா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. முடிச்சிருக்கா மாதாஜி? ஓகே மாதாஜி, க்ளோசிங் பிரேயர் சொல்லிடுங்க மாதாஜி. அது சொல்லிடுறேன். ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பதாருப்யஸ்ய கிருபா சிந்துப்ய ஏவச்ச பதிதனா பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அடர்ந்த கோடி பக்த கிருந்தைக்கு ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூருக்கு ஜெய். பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவுக்கு ஜெய். All glories to assembled devotees. All glories to assembled devotees. Hare Krishna, Hare Krishna, Hare Krishna, Hare Krishna, Hare Hare. Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna Mataji. Hare Krishna Prabhuji. Hare Krishna Prabhu. நான் என் பண்ணிரட்டா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என் பண்ணிடுறேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. ஓகே பண்ணுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா.